Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare இல்ல பிரேக் சட்டை இல்ல கிளாஸ் எடுக்கலாம். இல்லடி தான் கிளாஸ் நீங்க ஓடிட்டு இருந்தாங்க சத்தியம் பிரியாகும் இல்லடி வா ஒரு ஒரு நீ அதுவே நோடணும். Hare Krishna, Nalini Mataji, உங்களை நாங்க கேக்குறோம். இது மட்டும் தான் ஃப்ரீயா வருது. இது எல்லாமே இது ஃப்ரீயா வரணும். இது எனர்ஜி இல்லாம ஃப்ரீயா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நீங்க பேசுறது நாங்க கேட்டுட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் நளினி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு பிரம்மாவோட பிரேயர்ஸ் நம்ம பார்க்க போறோம். பக்தி சதாச்சார்ல பகவான் உருவாக்குன முதல் லிவிங் என்டிட்டி இல்லைங்களா? அந்த வகையில அவங்களோட ரியலைசேஷன்ஸ் நமக்கு ரொம்ப புரிதலை கொடுக்கும். ரொம்ப ஆழமான கருத்துக்களும் உள்ள ஸ்லோகங்களா தான் இருக்கு. நிறைய ஸ்லோகங்கள். ஏன்னா பிரம்மா அஃபன் பண்ணிட்டாங்க இல்லைங்களா, பிவல்டட் ஆயிட்டாங்க, பகவான்கிட்ட கொஞ்சம் அபச்சாரப்பட்டுட்டாங்க. ஸோ அதனால அவங்க பகவானை ப்ரேயர்ஸ் பண்ணி பேசிஃபை பண்றாங்க, அவங்கள சமாதானப்படுத்துறாங்க. அந்த ப்ரேயர்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னொன்னு, முதல் ஆத்மா இல்லைங்களா, அவங்கதான் பகவானால உருவாக்கப்பட்ட முதல் ஆத்மா. ஒரு யூனிவர்ஸ் பகவான் உருவாக்குன உடனே உருவாக்குன முதல் ஆத்மா. சோ அந்த வகையில அவங்களுக்கு ஞானத்தை, வேதத்தையும் இதயத்துல பகவான் நிலைநிறுத்துறாங்க அப்படின்றத பாக்குறோம். சோ இந்த உலகத்துல உயர்ந்த ஆத்மா அப்படின்னு பார்த்தோம்னா பிரம்மாவை தான் நம்ம சொல்லுவோம். அப்ப அவங்களோட அந்த ரியலைசேஷன், புரிதல் அப்படின்றது ரொம்ப அலாதியா இருக்கும் இல்லைங்களா? அந்த வகையில நம்மளும் அவங்களோட பிரேயர்ஸை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 2 வாரங்களா நம்ம பார்த்தோம். இன்னைக்கு 3வது வாரம். 60 ஸ்லோகங்கள் இருக்கு இல்ல, 61 ஸ்லோகங்கள். பாகவதத்துல 10வது கேண்டோல 14வது அத்தியாயம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. அந்த வகையில நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிறைய ரியலைசேஷன்ஸ் இருக்கு. எப்பயும் போல இந்த பிரேயர்ஸ்லயும் பொதுவா ஒரு காமனா நம்ம இதுவரைக்கும் நிறைய பிரேயர்ஸ் நம்ம பாக்குறோம். அதுல காமனா ஒரு விஷயம் நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பகவானோட அந்த பிரம்மன் ரியலைசேஷன், பரமாத்மா ரியலைசேஷன், இந்த அதாவது காரணோதய கஷ விஷ்ணு, ஷீரோதய கஷ விஷ்ணு, பிரம்ம ஜோதி, இந்த விஷயங்கள் பத்தி எல்லா டிவோட்டிஸும் ரியலைசேஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப என்ன சொல்றது, அப்ப இந்த விஷயங்கள், அதாவது ஒரு காரணோதய கஷ விஷ்ணு அப்படின்னும் போது அந்த நிலைப்பாட்டுல பகவான் என்ன பண்றாங்க, அதுக்கப்புறம் கர்ப்போதய கஷ விஷ்ணு அந்த நிலைப்பாட்டுல என்ன, பிரம்ம ஜோதி அளவுக்கு போனோம்னா என்ன நிலைப்பாடு நமக்கு, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிறோம். அதுவும் இல்லாம ஒரு காரணமும் அமையுது இல்லைங்களா? ஒவ்வொரு பிரேயர்ஸ்லயும் அர்ஜுனருக்கு பயம், பீஷ்மருக்கு இறக்கும் நேரம், குந்தி மகாராணிக்கு கிருஷ்ணர் தன்னை விட்டு பிரியும் போது ஏற்படுற அந்த ஒரு சோகம், அதனால கவலைகள் கஷ்டங்கள் அதிகமா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க எங்க கூட இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு காரணம் நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில இதுல பிரம்மா உயர்ந்த ஆத்மா இந்த பூலோகத்துல. அப்படி இருந்தா அவங்களுமே என்ன ஆயிட்டாங்க, கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்பட்டுடுச்சு இல்லைங்களா? அதனால அவங்க பகவான்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க. மறுபடியும் அவங்க பகவானோட அந்த உயர்ந்த தாத்பரியங்கள்லாம் சொல்லி அவங்க என்னவா, அதாவது ஒரு நம்ம போன வாரம் 30வது ஸ்லோகம் பார்த்தோம். அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு டிவோட்டியா இருக்கணும், அதுதான் ஒரு ஆத்மாவுக்கு சிறந்த ஒரு பெர்ஃபெக்ஷன் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஒரு நல்ல புரிதலோட நம்ம ஒரு ஆத்மா அப்படின்னா என்னவா இருக்கணும், அதோட உண்மையான சொரூபம், நிலைப்பாடு, முழுமை எப்ப அந்த ஆத்மாவுக்கு ஏற்படும் அப்படின்னா பகவானோட பக்தனா இருக்கும் பட்சத்துலதான். அதுதான் ஒரு உயர்ந்த ஒரு விஷயம், நம்மளோட ஃபைனல் டெஸ்டினேஷன் சொல்லலாம், அல்டிமேட் கோல் அப்படின்றது. ஆத்மான்றது பகவானுக்கு பக்தனா இருக்கணும், அதுதான். வேற எந்த அடையாளமுமே தேவையில்லை. அந்த ஒரு அடையாளம் தான் நம்மளோட ஆத்மாவோட அடையாளம். அந்த வகையில பிரம்மா அதையும் குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா 30வது ஸ்லோகத்திலயும். இந்த மாதிரி நிறைய ஆழமான கருத்துக்களோட நம்ம நிறைய ஸ்லோகங்களோட நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கும் நம்ம நல்லபடியா பிரம்மாவோட பிரேயர்ஸ
பார்ப்போம். புரிஞ்சு கொள்ற சக்தியை பிரம்மாவும் பகவானும் நமக்கு பரம்பரையில் ஆச்சாரங்களும் நமக்கு கொடுக்கட்டும். ஹரே கிருஷ்ணா. அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரண் வாசிச்சிடலாம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகிய சக்ஷரோன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் மேன பூதலே ஸ்வயம் ரூப கதாமக்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சகன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சஹன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ச. ஹே கிருஷ்ண கருணா சிந்தோ தீனபந்தோ ஜெகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதா காந்த நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌரங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரே. வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्यत देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். நம்ம 10வது காண்டத்துல 14வது அத்தியாயத்துல பிரம்மாவோட பிரேயர்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம 30 ஸ்லோகங்கள் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். 61 ஸ்லோகங்கள். ஆக்சுவலா பிரம்மாவோட பிரேயர்ஸ்ன்றது 40 ஸ்லோகங்கள் வரைக்கும். அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் ஸ்லோகங்கள் சுகதேவ் கோஸ்வாமி வந்துட்டு அப்படியே அந்த பாஸ்ட் டென்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணிருப்பாங்க. ஏன்னா என்ன ஆகுதுன்னா, அகாசுரன் அந்த அசுரன் வந்து பகவான் அழிக்கிறாங்க. அப்போ வந்துட்டு பிரம்மாவுக்கு வந்துட்டு பகவான் சக்தியோட அகாசுரன் அழிக்கிறத பாக்குறாங்க. உடனே தன்கிட்ட உள்ள சக்தியும் கொஞ்சம் பிரயோகிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வந்து ஏற்படுது. ஆனா பகவான் வந்து சூரியன் மாதிரி, ஆத்மாக்கள் அதுக்கு முன்னாடி உள்ள துகள்கள் மாதிரி இல்லைங்களா? அப்படி இருந்தும் அந்த ஒரு சின்ன ஒரு சக்தி நம்ம கிட்ட இருக்கும். ஆனா அதையும் வந்து பிரயோகிக்கணும் அப்படின்னு வந்துட்டு பிரம்மா அதையும் சொல்லியிருப்பாங்க ஸ்லோகத்துல. பிரயோகிக்கணும் அப்படின்றத விருப்பப்பட்டு என்ன பண்ணிருப்பாங்க, கோபாஸ் கவுஸ் எல்லாத்தையும் வந்துட்டு கொண்டு போய் மறைச்சு வச்சிருவாங்க அப்படின்னு பாக்குறோம். இன்னொரு அவங்களுக்கு அந்த தடுமாற்றம் எதனால ஏற்பட்டுச்சு அப்படின்னாலும், அந்த ஒரு கோபாஸோட அந்த வாயில வந்துட்டு புளிச்ச தயிர் இருக்கும். அத வந்து பகவான் என்ன பண்ணுவாங்க, அழுத்தி விட்டு அந்த வாயிலேந்து வந்த அந்த தயிரை வந்து குடிப்பாங்க. இத வந்து பார்த்தோன்னா பிரம்மாவுக்கு சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் கிருஷ்ணர் அவங்க வந்து நம்ம எப்படி அவங்களுக்கு நம்ம வந்து ஆச்சாரம் அனுஷ்டானத்தோட நம்ம வந்துட்டு எல்லா சேவைகளும் நம்ம பண்றோம். அப்படி இருக்கிற ஒரு சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் எப்படி இந்த மாதிரி ஒரு மதுமங்கள் அவங்களோட பேரு, அவங்களோட வாயிலேருந்து வந்து அந்த புளிச்ச தயிரை வேற எடுத்து சாப்பிடுறாங்களே, அப்புறம் எல்லார்கிட்ட இருந்தும் உணவை வந்து எடுத்து சாப்பிடுறாங்களே, அப்ப இது வந்துட்டு ஏதோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னு அந்த ஒரு மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ் வந்துருது. உடனே அவங்க என்ன பண்றாங்க, அதுக்கும் சேர்த்து இந்த பாஸ்ட் டென்ஸ அவங்க வந்து மறைச்சு வைக்கிறாங்க. அப்பதான் பகவான் வந்து எல்லாரும் மாதிரியுமா உருவாகி, அதாவது எக்ஸ்பென்ஷன் ஆகி எல்லார் வீட்லயும் போயிட்டு அதே மாதிரியே அந்த பழக்க வழக்கங்களோட எல்லா கோபாஸா மாறினாலும் ஒரு கோபாஸ்க்கு ஒரு பழக்கம்லாம் இருக்கும் இல்லையா? சின்ன சின்ன குழந்தைங்களுக்குலாம் ஒரு பழக்கங்கள்லாம் வச்சிருக்கோம். அந்த மாதிரி அந்த பழக்கங்கள் கூட மாறாத, அந்த வித்தியாசம் தெரியாத அளவுக்கு எல்லார் மாதிரியும் உருவாகி ஒரு மாதிரி அப்படியே எல்லாரோட வீட்லயும் இருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். அப்பதான் பிரம்மாவுக்கு ரியலைசேஷன் கிடைக்குது அப்படின்னு பாக்குறோம். இந்த மாதிரி பிரம்மாவுக்கு அப்புறம் வந்துட்டு அர்ஜுனருக்குள்ள ஒரு தடுமாற்றம் ஏற்படுது அப்படின்னா கூட அது வந்து எதற்காகனா பகவான் நமக்கு ஏதோ ஒண்ணு உணர்த்தணும் அப்படின்றதுக்காக தான். அந்த வகையில எப்பயுமே பகவானோட சக்திகளுக்கு அந்த லீலைகளுக்கு ஒரு அர்த்தம்ன்றது இருக்கும். அந்த வகையில பிரம்மாவோட புரிதல் நமக்கு தெரியணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல நம்ம வந்துட்டு இந்த ஒரு பிரேயர்ஸ் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில 30 ஸ்லோகங்கள் நம்ம பார்த்துட்டோம். முக்கியமான என்ன விஷயங்கள் பார்த்தோம்னா அது ஒரு கண்டினியூட்டி கிடைக்கும். ஒன்லி ஒர்க்ஷிப்பபிள் பர்சன், ஏன்னா இது வந்து முதல் ஃபர்ஸ்ட் லிவிங் என்டிட்டி இல்லைங்களா? பிரம்மா தான் வந்து முதல் ஆத்மா, பகவானால உருவாக்கப்பட்ட, அதாவது இந்த மெட்டீரியல் உலகத்தை உருவாக்கின உடனே, அதாவது நிறைய தடவை இந்த உலகங்கள் உருவாகி மறையுது. பகவானோட மூச்சு விடுறப்ப வெளியில வரும், திரும்பி மூச்சு உள்ள இருக்கும்போது உள்ளார போகும். ஆனா அந்த உலகம் உருவான உடனே ஒரு லிவிங் என்டிட்டின்னு உருவாக்குறது பிரம்மா இல்லைங்களா? அந்த வகையில ஃபர்ஸ்ட் லிவிங் என்டிட்டி. அவங்களோட ரியலைசேஷன் அவங்களே என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, பிரம்மா என்ன சொல்றாங்கன்னா ஒன்லி ஒர்ஷிப்பபிள் லார்ட்,
அப்படின்றத சொல்றாங்க. வழிபாடு வந்து நம்ம பகவானுக்கே நம்ம வந்துட்டு செய்யணும், அது ஒன்லி அப்படின்றதையும் சேர்த்து சொல்லியிருக்காங்க. பகவானுக்கு மட்டுமே நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்றத இங்க நம்மளுக்கு குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. இந்த ஸ்லோகத்து மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பகவானோட அந்த ரூபத்தை இங்க ரொம்ப நல்லபடியா நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. ஏன்னா நம்ம தியானிக்கணும் இல்லைங்களா? ஏன்னா வந்துட்டு 11வது அத்தியாயத்திலும் வந்துட்டு பகவான் என்ன சொல்றாங்கன்னா, தேவர்களும் கிருஷ்ணர் ரூபத்துல பகவானை தரிசிக்கிறதுக்கு ரொம்ப ஆவலோட இருப்பாங்க அப்படின்றத பாக்குறோம். அந்த வகையில கிருஷ்ணர் ஸ்வரூபம் இப்ப பிரம்மா முன்னாடி அப்படியே பிரம்மா வந்து தரிசிச்சுட்டு இருக்கிறாங்க. சோ அந்த ஸ்வரூபம் எப்படி இருக்கு, ஒரு கௌஹர்ட் பாயா மாடு மேய்க்கும் இடையர்குல சிறுவனா கிருஷ்ணர் எப்படி இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு அதை நம்ம தியானிக்கணும் இல்லைங்களா? சோ அதற்கு ஏதுவான ஸ்லோகம் தான் இது. அப்ப என்ன மாதிரி இருக்காங்க பகவான் அப்படின்றதான் இங்க நம்ம பாக்குறோம். அதாவது வந்துட்டு நியூ கிளவுட் மாதிரி டார்க் ப்ளூ கலர்ல இருக்காங்க. அப்புறம் வந்து கார்மெண்ட்ஸ் நல்ல எல்லோ கலர்ல கார்மெண்ட்ஸ் போட்டு ரொம்ப அழகான திருமுகத்தோட, அப்புறம் குஞ்சா இயர்ரிங்ஸ் எல்லாம் போட்டு பீகாக் ஃபெதர் வச்சுக்கிட்டு, அப்புறம் வந்துட்டு இந்த காட்டு மலர்கள்லாம் இலைகளோட சேர்த்து கட்டின மாலைகள் எல்லாம் போட்டுட்டு, கையில வந்துட்டு அந்த குச்சி, அப்புறம் வந்து மாடு மேய்க்கும் அந்த இது இருக்குல்ல குச்சி, அதுக்கப்புறம் வந்துட்டு ஃப்ளூட் வச்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் ஃப்ளூட் வந்து இடுப்புல சொறி இருப்பாங்களாம். அதுக்கப்புறம் வந்துட்டு கையில வந்து தயிர் சாதம் ஒரு கிண்ணம் வந்து வச்சு அதுல தயிர் சாதம் அது வச்சு அப்படியே அழகா அவங்க வந்து இருக்காங்க அப்படின்றத வந்துட்டு பிரம்மா நமக்கு கொடுக்குறாங்க. அப்ப நம்ம வந்து மெடிடேட் பண்றதுக்கு கிருஷ்ணர் ரூபத்துல லிவிங் இன், அதாவது பிரம்மா குறிப்பிட்டு கொடுத்திருக்காங்க இப்படிதான் கிருஷ்ணர் இருக்காங்க அப்படின்னு. நம்மளுக்கு அது ரொம்பவே ஏதுவா இருக்கும் இல்லைங்க தியானிக்க. அந்த வகையில் நம்ம இந்த ஸ்லோகத்தை நம்ம பார்த்தோம். அப்புறம் பகவானோட ரூபத்தை வந்து நம்ம நல்லபடியா மனசுல நிலைநிறுத்துறது வந்து சிரமம். எதுவுமே அவங்க பகவானோட விஷயங்கள் ரூபம் நாம குணநிலைகள் வந்து நம்மளால புரிஞ்சுக்கிறது சிரமம் அப்படின்றது சொல்றாங்க. ஈவன் இந்த ஜட உலக விஷயங்கள்ல இருந்து வித்ட்ரா பண்ணி நம்ம வந்து டிட்டாச்சா இருந்தாலுமே கொஞ்சம் சிரமமானதுதான் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி ஐ கேனாட் அண்டர்ஸ்டாண்ட் யுவர் பர்சனல் ஃபார்ம், பகவானோட ரூபத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணது சிரமமா இருக்கும் பட்சத்துல அவங்களோட அந்த ஆத்மாராமன்னு சொல்லுவாங்க, செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடுன்னு சொல்லுவாங்க இல்லையா பகவான். அப்ப அவங்களோட அந்த உணர்வு அந்த ஒரு அந்த தன்னிலையில அவங்க ஒரு பிளிஸ்ஃபுல்னஸ்ல இருக்காங்க இல்லைங்களா, அதை உணர்றது கண்டிப்பா வந்துட்டு சிரமமானது அப்படின்னதுங்க நம்ம பாக்குறோம். சரிங்களா? அந்த வகையில அடுத்தது 3வது ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பாடி வேர்ட்ஸ் அண்ட் மைண்ட் ஆஃபர்ஸ் ரெஸ்பெக்ட் டு டிஸ்கிரிப்ஷன் பர்சனாலிட்டி ஆக்டிவிட்டிஸ். அதாவது ஈவன் வைல் ரிமெம்பரிங் சூட்டட் இன் தேர் எஸ்டாப்ளிஷ் சோஷியல் பொசிஷன், அதாவது இந்த மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளால பகவானை வந்துட்டு உணர்றது சிரமம். யாரால மட்டுமே பகவானை வந்து கான்கயர் பண்ண முடியும், தன்னோட அன்பால கட்டி போட முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா டிவோட்டிஸால மட்டும்தான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். யூ ஆர் அதர்வைஸ் அன்கான்கயரபிள். வேற பக்தியால மட்டும்தான் பகவானை கட்ட முடியும், பியூர் டிவோட்டிஸால மட்டும்தான் தன்னோட அன்பால பகவானை கட்டி வைக்க முடியும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மற்றபடி வேற யாராலையும் பகவானை வின் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அப்ப பெஸ்ட் பாத் ஃபார் செல்ஃப் ரியலைசேஷன்றது டிவோஷனல் சர்வீஸ் தான். பக்தியால மட்டும்தான் பகவானை நம்ம கட்டுக்குள்ளார கொண்டு வர முடியும் இல்லைங்களா. நம்ம யசோதாம்மா அர்ஜுனர் எல்லாம் பாக்குறோம் இல்லைங்களா. அந்த வகையில கட்டுக்குள்ளன்னா அவங்கள அதிகாரம் பண்ணணும், அவங்களை கட்டணும் அப்படி அந்த அன்பின் வெளிப்பாடுனால அந்த உறவு அந்த பகவானும் பக்தர்கள்ட்ட எப்படி இருக்காங்க அந்த ஒரு நிலைப்பாடு பக்தியால மட்டும்தான் அப்படின்னும் போது அப்ப பெஸ்ட் பாத் ஃபார் செல்ஃப் ரியலைசேஷன் வந்து டிவோஷனல் சர்வீஸ் தான் அப்படின்றத நமக்கு பிரம்மா வந்து இந்த ஸ்லோகத்துல நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்படி டிவோஷனல் சர்வீஸ் பண்ணாம நம்ம வந்துட்டு பக்தி மார்க்கத்துல இல்லாம நம்ம வேற ஏதாவது ஸ்பெகுலேஷன்ஸ் மனசுல வந்துட்டு ஊகங்கள்லாம் சொல்லுவாங்களே அதெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு மனிதன் வந்துட்டு இந்த இது வெறும் அந்த ஹஸ்க் மட்டும் வச்சுட்டு இந்த இது நெல் மணி எல்லாம் வந்துட்டு பிரிப்பாங்க இல்லைங்களா, அந்த தவிடு அந்த நெல்மணி இதெல்லாம் அதுல வெறும் அந்த நெல்மணி இல்லாத ஒரு அந்த பயிர் இதை மட்டும் வச்சு பண்ற மாதிரி அதுல இருந்து ஒன்னும் கிடைக்காது. எதனால நம்மளோட மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ்னால. அதனால பக்தி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால பகவானை நல்லபடியா அடைய முடியும் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம பிரம்மாவின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அவங்க பிரேயர்ஸ் மூலமா. அப்ப டிவோட்டிஸ் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா எப்பயும் நிறைய பக்தி மார்க்கத்துல நிறைய எண்டிவர் பிரயத்னம் பட்டுக்கிட்டே இருப்பாங்க. கம்ப்ளீட்டா நம்பிக்கையோட தன்னோட பிரிஸ்கிரைப் டியூட்டி அவங்க நல்லபடியா பண்ணுவாங்க. அப்படின்னும் போது ஹியரிங் அண்ட் சாண்டிங் அதுதான் வந்துட்டு பிரதானம் இருக்கிறதுலயே. நம்ம வந்துட்டு பகவான் நல்லபடியா அடையணும் அப்படின்னா புரிஞ்சுக்கணும்னா நிறைய கேட்கணும்,
கேட்டுட்டு பகவான் நாமத்தை அதே மாதிரி நம்ம கேட்ட விஷயங்களை நம்ம மற்றவங்களுக்கு சொல்லணும். அது வந்து என்னன்னா அதுக்கு நடுவுல என்னன்னா நல்லா உள்வாங்கி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி சொல்லணும். சரிங்களா? அப்பதான் நமக்கும் புரிதல் ஏற்படும், நம்மள்கிட்ட இருந்து கேட்கிற எல்லாருக்கும் பகவான் மேல அந்த அன்பு புரிதல் ஏற்படும். ஆச்சாரியர்கள் அப்படிதான் நம்மளுக்கு கொடுத்துட்டு வராங்க இல்லைங்களா? அந்த மாதிரி வந்துட்டு நம்ம வந்துட்டு பக்தி மார்க்கத்துல நம்மள ஈடுபடணும். இப்ப பக்தி சேவைன்றது ரொம்ப பெருசு பெருசா நம்ம சக்திக்கெல்லாம் மீறினதுலாம் இல்ல. நல்லா அப்சார்ப்டா கேட்கணும், நல்லபடியா பகவானோட நாம ரூப குணநிலையை நினைச்சு அதை நம்ம சொல்லணும் அப்படின்றதுதான் சாண்டிங், கலியுக தர்மம் இல்லைங்களா? அப்படிலாம் நம்ம இருந்தோம்னா நம்ம பகவான்கிட்ட நல்லபடியா சரணாகதி பண்ணி நம்ம பகவானை அடைவோம். ஏன்னா கேட்க கேட்கதான் பகவானோட அந்த உயர்ந்த விஷயம் நமக்கு நல்லபடியா மனசுல பதியும் போது நமக்கு பகவான் கிட்ட அந்த உறவு நல்லபடியா ஸ்திரமா அமையும். அதனாலதான் நிறைய கேட்கணும் அப்படின்றது. அந்த வகையில டிவோட்டிஸ் வந்துட்டு நல்லபடியா பக்தி மார்க்கத்துல பகவானை நம்பிக்கையோட தன்னோட கடமைகளையும் செஞ்சுக்கிட்டே பக்தி பண்றாங்க அப்படின்ற அந்த நிலைப்பாட்டுல இருக்கும்போது பகவானை அடைய முடியும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? ஆனா வந்துட்டு சில விஷயங்கள்ல என்ன ஆயிடுது அப்படின்னா ஜோதி ரூபத்துல வழிபாடு பண்றாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு என்ன ஏற்படும் அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு வந்து பியூரிபிகேஷன் மட்டும் ஏற்படும். என்ன ஆகும்? மனம், புலன்கள் இதுல உள்ள அந்த தவறுகள் எல்லாம் நீக்கப்படும். அதாவது வந்து இந்த அனர்த்தங்கள் இந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அந்த புலன் சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ் பண்ற அந்த விஷயங்கள்ல இருந்து அவங்க ஜட விஷயங்கள்ல இருந்து விலகி இருப்பாங்க, அட்டாச்மெண்ட் ஏற்படாது. அது மாதிரி அவங்க ரொம்ப பியூரா இருப்பாங்க. அந்த வகையில அவங்களோட நிலைப்பாடு இருக்கும் அப்படின்ற நம்ம இங்க பாக்குறோம். இந்த விஷயங்கள்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க? பிரம்மா அப்படின்னு பார்த்தோம்னா among these learned men who could possibly count the ultimate transcendental qualities possessed by you. ஆனா வந்துட்டு பகவானுக்கு அதையும் தாண்டி நிறைய அவங்களோட ரூபத்தின் மூலியமா நம்ம வழிபாடு பண்ணோம்னா நிறைய டிரான்சென்டென்டல் விஷயங்கள் உண்டு இல்லைங்களா? அதெல்லாம் வந்துட்டு அளவுக்கு உள்ள கொண்டு வரவே முடியாது, அன்லிமிட்டெட் அப்படின்றத இங்க வந்து சொல்றாங்க. அதாவது பிரம்ம ஜோதி வரைக்கும் போறதுன்றது நம்மளுக்கு பியூரிபிகேஷன் ஏற்படும், இந்த ஜட உலகத்துல டிட்டாச்மெண்ட் ஏற்படும். ஆனா பகவானோட டிரான்சென்டென்டல் குவாலிட்டிஸ்ன்றதே பகவானோட நாம ரூப குணலீலைகள் இதெல்லாம் நம்மளால நல்லபடியா அனுபவிக்க முடியுமானா அது கொஞ்சம் சிரமம் அந்த வகையில அப்படின்ற நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்றத இங்க வந்து பகவான் சொல்லியிருக்காங்க. One who earnestly waits for you to bestow your causeless mercy. இன்னொன்னு இங்க முக்கியமா என்ன சொல்லிருக்காங்க? All the while patiently suffering the reactions of his past misdeeds and offering you respectful obeisance with their heart, word and body அப்படின்றத சொல்றாங்க. நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா பகவானோட அனுகிரகம் கிடைக்கும். பிரகலாதருக்கும் கிடைச்சது இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் தடவை ஹிரண்யகசிபு அவங்கள மிரட்டின உடனே அவங்கள தண்டிக்க ஆரம்பிக்கணும்னு நினைச்ச உடனே காப்பாத்திட்டாங்களா? இல்லைங்களா? கொஞ்சம் என்னாச்சு, நிறைய கொஞ்சம் விஷயம். ஆனா ஒரு இடத்துலயும் ரொம்ப கவனமா பாதுகாத்துக்கிட்டே தான் வந்தாங்க. ஆனா ஒரு சில சந்தர்ப்பங்கள் அவங்களுக்கு கஷ்டங்கள் தான் வந்துட்டே இருந்தது இல்லைங்களா? அந்த வகையில ஒரு உதாரணமா நம்ம பாக்குறோம், புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ஈஸியா இருந்தது. அதனால என்ன இங்க பாக்குறோம்னா பகவானோட காஸ்ட்லெஸ் மர்சி வந்துட்டு கண்டிப்பா கிடைக்கும். ஆனா அது வரைக்கும் என்ன பண்ணணும்? நம்மளோட அந்த பாஸ்ட் லைஃப்ல நம்ம செஞ்ச அந்த பாபங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதோட தாக்கங்கள்லாம் நம்மள வந்து நம்ம கிட்ட இருக்கும்போது வாழ்க்கையில கஷ்டங்கள் நஷ்டங்கள் அதெல்லாம் ஏற்படும் போதும் நம்ம என்ன பண்ணணும்? அதை பொறுமையோட அதை நம்ம தாங்கிக்கணும். நம்மளோட கர்மம் ஏதோ பண்ணிட்டோம், அதனால இந்த கஷ்டம், வேற யாரும் காரணம் கிடையாது, நம்மளேதான். அப்போ அது பொறுமையோட நம்ம என்ன பண்ணிக்கணும்? பொறுத்துக்கணும். அப்புறம் அது பொறுமையோடு இருக்கிறது மட்டும் இல்ல, அதே சமயத்துல நம்மளோட எண்ணத்தால், சொல்லால், செயலால் நம்ம பகவானுக்கு எப்பயும் நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பக்தி பண்ணணும். இந்த மாதிரி நம்ம பண்ணோம்னா ஷியோர்லி எலிஜிபிள் ஃபார் லிபரேஷன். அவங்க வந்து பகவானோட அனுகிரகம், காஸ்ட்லெஸ் மர்சி, ஏன்னா அது எப்பயுமே அது காஸ்ட்லெஸ் மர்சின்னு சொல்லுவாங்க. ஏன்னா லிபரேஷன் கொடுக்கறதுக்கு ரொம்ப பியூரா அப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தா நிறைய பேரால லிபரேட் ஆக முடியாது இல்லைங்களா? அதனால பகவான் வந்து அந்த ரொம்ப காருண்யத்தோட அந்த அனுகிரகத்தோட அவங்க என்ன பண்ணுவாங்க? பரவாயில்ல, தப்பெல்லாம் அப்படியே பார்க்காத மாதிரி அப்படியே எல்லாத்தையும் விட்டுட்டு நல்ல விஷயத்த மட்டும் பக்தி பண்ணாங்களா எடுத்துக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு நிலைப்பாடு, அதுதான் காஸ்ட்லெஸ் மர்சி. அப்படின்னும் போது அந்த மாதிரி பகவான் என்ன பண்றாங்க? நமக்கு அவங்களோட காஸ்ட்லெஸ் மர்சி மூலியமா யார் ஒருத்தவங்க எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க? கஷ்டங்கள் வரும்போது பாபத்தால வருதுன்றது அது பொறுமையா, நம்மளோட கர்மால வருதுன்றது பொறுமையா அனுபவிச்சுட்டு, அதே சமயத்துல நம்மளோட மனதால, சொல்லால, செயலால பகவானுக்கு நம்ம பக்தி பண்ணிட்டே இருக்கணும். இப்படி பண்ணோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு பகவான் லிபரேஷன் கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் ஜஸ்ட் see my uncivilized impudence. இப்ப வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க?
அவங்களோட அந்த ஒரு சக்தியை வச்சுட்டு என்ன பண்ணிட்டாங்க, கோபாஸ் அப்புறம் பசுவெல்லாம் கொண்டு போய் மறைச்சு வச்சுட்டாங்க இல்லைங்களா. அததான் சொல்றாங்க, பகவான் எப்படிப்பட்டவங்க, ரொம்ப உயர்ந்தவங்க இல்லைங்களா. அவங்க முன்னாடி ஆத்மாக்கள்லாம் என்ன சொல்லிருக்காங்க, ஐ எம் ஜஸ்ட் லைக் எ ஸ்மால் ஸ்பார்க் இன் த பிரசன்ஸ் ஆஃப் எ கிரேட் ஃபயர். பகவான் வந்து சக்தியில அபரிமிதமா இருப்பாங்க, ஆத்மாக்கள் சக்தியோடு இருப்பாங்க. அப்படி பகவான் வந்து நெருப்பு பிழம்பு மாதிரி அவங்களோட சக்தி, ஆத்மான்றது அதுல உள்ள நெருப்பு துகள்கள் மாதிரி. அப்படி அந்த இதை இங்க வந்துட்டு ஏன்னா இப்ப பிரம்மாவோட பவரை காமிச்சாங்க இல்லைங்களா, எல்லாரையும் கொண்டு போய் மறைச்சு வச்சுட்டு பகவான் என்ன பண்றாங்கன்னு பாக்கலான்னு. அப்ப என்னாச்சு, அது பகவான் நெருப்பு பிழம்பு மாதிரி, நம்மளோட சக்தி அதுல ஒரு துகள்கள் மாதிரி அப்படின்றத இங்க குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. அப்ப இந்த மாதிரி மோட் ஆஃப் பேஷன்ல, ஏன்னா பிரம்மா அப்படின்னும் போது குணாவதாரத்துல மோட் ஆஃப் பேஷனோட அதிபதினு தான் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. அந்த வகையில அவங்களும் என்ன பண்ணிருக்காங்க, கொஞ்சம் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த அவங்க பண்ணிட்டேன் அப்படின்றத சொல்றாங்க சரிங்களா. அந்த கண்ட்ரோலிங் அத்தாரிட்டி தன்கிட்ட இருக்கு. ஏன்னா இந்த உலகத்துல உருவாக்குறாங்க இல்லைங்களா, கண்ட்ரோல் மெயின்டைன் பண்ணிட்டு உருவாக்குறாங்க. அந்த ஒரு சக்தி வந்து பகவான் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சோ மை செல்ஃப் எ கண்ட்ரோலர், நான் தான் கண்ட்ரோலர், இண்டிபெண்டன்ட், யாரும் யாரோட கட்டுப்பாட்டிலையும் நான் இல்லை அப்படின்ற மாதிரி நினைச்சு நான் வந்துட்டு தவறு பண்ணிட்டேன். ஆனா நான் எப்பயும் எப்படிப்பட்டவங்க, உங்களோட சர்வெண்ட் அப்படின்றத சொல்லி, அதனால நீங்க எப்பயும் என்கிட்ட உங்களோட கருணையை காமிக்கணும், நான் வந்து அதுக்கு ஓர்த்தியான பர்சன் அப்படின்றத சொல்லி அவங்க வந்து சொல்லி காமிக்கிறாங்க சரிங்களா. தன்னோட பிரேயர்ஸ்ல அவங்க வந்து பகவான் அதாவது அபச்சாரப்பட்டுட்டாங்க, அதனால என்ன பண்றாங்க, அவங்க பேசிஃபை பண்றாங்க இதெல்லாம் சொல்லி. அவங்களோட புரிதெல்லாம் மோட் ஆஃப் பேஷன்ல இருந்துட்டேன், அப்புறம் இக்னோரன்ஸ்ல இருந்துட்டேன், நான் தான் இந்த உலகத்துல கிரியேட் பண்றேன் அப்படின்ற மாதிரி இக்னோரன்ஸ்ல இருந்துட்டேன் அப்படின்றதெல்லாம் சொல்லி பேசிஃபை பண்ணாங்க பகவான. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாரும் இங்க வந்து இவங்க பிரம்மாவே தன்னை என்ன சொல்லிக்கிறாங்க, ஸ்மால் கிரியேச்சர்னு சொல்லிக்கிறாங்க சரிங்களா. அந்த வகையில் சொல்லிட்டு, ஆனா பகவானோட திரு உடம்புல இருந்து என்ன ஆகுது, திருமேனில இருந்து நிறைய பார்ட்டிகல்ஸ் ஆனா அந்த மாதிரி வருது இல்லைங்களா, உலகங்கள் வருது, ஆத்மாக்கள்லாம் வரும். அந்த வகையில ஒரு விண்டோல உள்ள ஸ்கிரீன்ல இருந்து வர டஸ்ட் மாதிரி அவ்வளவு விஷயங்கள் பகவான்கிட்ட இருந்து வருது. அப்படி பகவானை நம்ம நம்மளோட பார்க்கும்போது பகவான் ரொம்ப பெரியவங்க இல்லைங்களா. இங்க பிரம்மா என்ன சொல்றாங்க, தன்னை ஒரு ஸ்மால் கிரியேச்சர் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்கன்றத பாக்குறோம். அப்புறம் அதோக்ஷஜா அப்படின்றத சொல்றாங்க, சென்சஸால நம்ம பகவானை புரிஞ்சுக்கிறது சிரமம், ஏன்னா நம்ம கிட்ட குறைகள் உண்டு. இந்த சென்சஸ் வந்து ரொம்ப பெர்ஃபெக்ட் கிடையாது. நமக்கே இது பாம்பு கயிறா கயிறு பாம்பா தெரியற அந்த மாதிரி ஒரு சென்ஸ் தான் இல்லைங்களா. அந்த வகையில இந்த மாதிரி புலன்களை வச்சு பகவானை நம்ம உணர முடியாது, அதான் அதோக்ஷஜா அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்டு இருக்கும் பகவான் என்னன்னா, இந்த உலகம்லாம் ரியலா பாக்குறதுக்கு தெரியுது, நம்ம இப்ப வாழ்ற வாழ்க்கை வந்து நிஜம்னு மாதிரிதான் தெரியுது இல்லைங்களா. எல்லாமே நம்ம அனுபவிக்கிற சந்தோஷங்கள் அப்புறம் உறவுகள் எல்லாம் நம்மளுக்கு நிச்சயமா தெரியுது, உண்மையாதான். ஆனா இதெல்லாம் உண்மையானா இல்ல, அன்ரியல் இல்லைங்களா. அந்த வகையில எல்லாருமே இந்த உலகங்கள் எல்லாம் ரியல் அன்ரியல் விஷயங்கள் எல்லாமே பகவானோட பகவான் சம்பந்தப்பட்டதுதான் இல்லைங்களா. பகவானோட திருமேனிக்குள்ள இருந்துதான் நம்ம எல்லாரும் வந்திருக்கோம். அப்படின்னும் போது இங்க என்ன பகவான் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க வந்துட்டு அம்மா மாதிரி சரிங்களா. ஒரு குழந்தை வந்து தன்னோட அம்மாவோட வயிற்றுல எட்டி உதைச்சா அம்மா வந்துட்டு அதுக்காக அந்த குழந்தை தண்டிப்பாங்களா, மாட்டாங்க இல்லையா. அது மாதிரி பகவானோட பகவான் திருமையில தான் நம்ம எல்லாரும் வந்திருக்கோம் இல்லைங்களா, ரியல் அன்ரியல் எந்த ஒரு விஷயம். அந்த வகையில என்ன சொல்றாங்க இங்க, தன்னை வந்துட்டு அவங்க தன்னோட குறைய வந்து அவங்க பெருசா எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லி, அவங்க வந்து ஒரு அம்மாவோட வயிற்றுல வந்து குழந்தை எட்டி வச்சா அது வந்து தவறாகாது இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு தன்னோடதையும் அவங்க வந்து எடுத்துக்க சொல்றாங்க அப்படின்றத பாக்குறோம். அதுக்கப்புறம் வந்துட்டு இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, அவங்க எப்படி வந்து உருவானாங்க, ஏன்னா இப்ப பிரம்மா வந்து பகவானோட திருமேனில இருந்து வந்திருக்காங்க இல்லைங்களா. அந்த லோட்டஸ் ஃபிளவர் வருது, அதுல வந்து சிருஷ்டி பண்றாங்க பகவான் அப்படின்னு. அப்ப அதான் இங்க சொல்றாங்க, பிரம்மா டேக்ஸ் பர்த் அப்பான் த லோட்டஸ் ஃபிளவர். பகவானோட நேவல்ல இருந்து வந்து அந்த லோட்டஸ் ஃபிளவர்ல கிரியேட் பண்ணாங்க. அப்ப நான் வந்து நீங்க தான் என்னைய உருவாக்கியிருக்கீங்க அப்படின்றது இங்க வந்து அவங்க வந்து சொல்றாங்க அப்படின்றத பாக்குறோம். அப்ப யூ ஆர் த சோல் ஆஃப் எவ்ரி எம்பாடிட் பீயிங்ஸ் அண்ட் த எட்டர்னல் விட்னஸ் ஆஃப் ஆல் கிரியேட்டட் ரிலேம்ஸ் அப்படின்றத பாக்குறோம். இந்த ஸ்லோகத்துல வந்து கார்னோதய கஷா விஷ்ணு அந்த பொசிஷன் பார்த்தோம், எல்லா உலகங்களும் பகவானோட திருமேனில இருந்து வருது. அந்த வகையில் நம்மளாம் வந்து ஸ்மால் கிரியேச்சர்ஸ் அப்படின்றது பிரம்மாவே அவங்க ஸ்மால் கிரியேச்சர்ஸ் சொல்லியிருக்காங்கன்றத பாக்குறோம். இதுல வந்துட்டு கர்ப்போதய கஷா விஷ்ணு பத்தி குறிப்பிட்டு கொடுத்துருக்காங்க. இங்க வந்து க்ஷீரோதய கஷா விஷ்ணு சூப்பர் சோல் பத்தி சொல்லியிருக்காங்க. விட்னஸா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி, எல்லாருடைய இதயத்திலும் பரமாத்மாவா இருக்கீங்க அப்படின்றத சொல்லி, அப்படிப்பட்ட நீங்க வந்துட்டு இந்த உலகத்துல ஒரு அம்சமான கிடையாது, இதையும் தாண்டி இந்த மாய சக்திக்கும் அப்பாற்பட்டவங்க அப்படின்றத
குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். சரிங்களா? அப்புறம் நம்ம எல்லாருமே பகவான்கிட்ட தான் நம்ம ஷெல்டர் ஆகிறோம் இல்லைங்களா? இஃப் யுவர் டிரான்செண்டல் பாடி விச் ஷெல்டர்ஸ் த என்டையர் யூனிவர்ஸ் இஸ் ஆக்சுவலி லையிங் அப்பான் த வாட்டர் யூ நாட் சீன் பை மீ. அவங்களோட அந்த உருவான உடனே அவங்களுக்கு வந்து தெரியல இல்லையா தாய் எங்க இருக்கும் அப்படின்றது. அப்புறம் பகவானை ரிவீல் பண்ணாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களையும் இந்த பிரேயர்ஸ்ல பிரம்மா வந்து குறிப்பிட்டிருக்காங்கன்றதை நம்ம பார்த்தோம் போன வாரம். இன் திஸ் இன்கார்னேஷன் இப்ப இந்த ஒரு சுச்சுவேஷன்ல இப்ப எங்க இருக்காங்க, 2 பேரும் விருந்தாவன்ல இருக்காங்க, பகவானும் பிரம்மாவும் இல்லைங்களா? அப்ப இங்க என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, you are the supreme controller of Maya அப்படின்னு சொல்லிருக்காங்க. Although you are now within this universe, the whole universal creation is within your transcendental body. இதுதான் நம்ம இவங்க யசோதா அம்மா அவங்க வந்து பகவான் வாயை திறந்து காட்ட சொன்னப்ப உள்ளார அந்த சராசரமும் தெரியும், அதுக்குள்ள ஒரு பிருந்தாவன், அதுக்குள்ளார யசோதா அம்மா கிருஷ்ணர் பாப்பாங்க இல்லைங்களா? அந்த ஒரு நிலைப்பாட்டை இங்க வந்து குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. இதுல என்னன்னா பகவான் வந்து இந்த மாயைக்குள்ள ஒருத்தவங்க கிடையாது, இந்த இல்யூஷனுக்கு எனர்ஜிக்கு அப்பாற்பட்டவங்க. இந்த இதுலயும் வந்துட்டு அந்த மாதிரிதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி யசோதா அம்மா கிட்ட அந்த பாஸ்ட் டென்ஸ் மண்ணு சாப்பிட்டப்ப உள்ளார பார்த்தாங்க இல்லைங்களா, அந்த பாஸ்ட் டென்ஸ் சொல்லி நீங்க வந்து சொல்றாங்க. சரிங்களா? எல்லாருமே பகவானுக்குள்ளார அடக்கம் அப்படின்றத சொல்றாங்க. மாயை சக்திக்கு அப்பாற்பட்டவங்க, உயர்ந்தவங்க அப்படின்றத சொல்றாங்க. ஏன்னா இது மாதிரி விஷயங்கள் ஒரு நார்மல் ஒரு ஹியூமன் பீயிங்கால லிவிங் என்டிட்டியால செய்ய முடியாது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். Just this entire universe, including you, was exhibited within your abdomen. So is now manifested here eternally in the same exact form. அப்படின்னு நம்ம இங்க பார்க்கணும். சரிங்களா? எல்லாருமே பகவானோட திருமேனியில தான் இருக்கும் இல்லைங்களா? அப்ப எப்படி இருக்கோ அதே மாதிரி இப்ப வெளியிலயும் அதே மாதிரி இருக்கு. எப்படி வந்துட்டு யசோதாமா வந்துட்டு கிருஷ்ணரோட வாய்க்குள்ளார பார்த்தாங்க இல்லைங்களா, அப்ப கிருஷ்ணருக்குள்ளயும் இருக்கு, அதே வெளியிலயும் இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி மேனிஃபெஸ்டட் உலகம் வந்து இருக்கு, உள்ளார வந்து அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம்ல. அததான் இங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? was exhibited within your abdomen, so it is now manifested here externally, வெளியிலும் in the same exact form அப்படின்றத சொல்றாங்க. How could such thing happens unless arranged by your inconceivable energy? இந்த மாதிரி ஒரு பகவானோட உடலுக்குள்ளார பார்த்தாங்களா, அதாவது வாய்க்குள்ளார, அதேதான் வெளியிலே அதே மாதிரிதான் இங்க இப்ப வந்துட்டு எல்லாருமே உலகங்கள் எல்லாம் பகவானோட வயிற்றுக்குள்ளார இருக்கு, அதே மாதிரி வெளியில எப்படி இருக்கு, மேனிஃபெஸ்ட் ஆகியிருக்கு அப்படின்றத சொல்றாங்க. இது மாதிரி ஒரு சக்தியில இன்கன்சீவபிள் எனர்ஜி பகவானுக்கு மட்டுமே உரித்தானது அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம். அப்ப அதே மாதிரி இங்க என்ன இருக்கு, பகவான் வந்து ஃபர்ஸ்ட் எப்படி அப்பியர் ஆறாங்க, கிருஷ்ணரா இருக்காங்க, அதுக்கப்புறம் அந்த பசுக்களாவும் அந்த கோபாசாவும் உருமாறுறாங்க, எல்லாரோட வீட்டுக்கும் போயிடுறாங்க இல்லைங்களா? ஈக்குவல் நம்பர்ஸ் எல்லாம் அதே மாதிரி எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாத அளவுக்கு எல்லார் மாதிரியும் பகவான் வந்து உருமாறி இருக்காங்க, எக்ஸ்பேன்ஷன் ஆகியிருக்காங்க அப்படின்றத பாக்குறோம் இல்லைங்களா? நெக்ஸ்ட் யூ அப்பியர்ட் இன் அன் ஈக்குவல் நம்பர் வித் 400 விஷ்ணு ஃபார்ம். அப்ப பிரம்மா வந்தப்ப பார்த்தா என்ன ஆகுது, பிரம்மா கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பாக்குறாங்க, அந்த மாறினாங்க இல்லைங்களா பகவான் எல்லா கோபாஸ் மாதிரியும். அவங்க எல்லாம் எப்படி தெரிஞ்சாங்க, 400 விஷ்ணு நாராயண ஸ்வரூபத்துல தெரிஞ்சாங்க அப்படின்றத பாக்குறோம் இல்லைங்களா? அதுதான் இந்த இடத்துல வந்துட்டு குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து பகவானோட அந்த மாயா சக்தி, அபரிமிதமான சக்தியை பத்தி, இன்கன்சீவபிள் எனர்ஜி பத்தி இங்க வந்து பிரம்மா குறிப்பிட்டு கொடுக்குறாங்க அப்படின்றத பாக்குறோம். அந்த வகையில யூ ஆக்சுவலி டிரான்செண்டல் பொசிஷன், யூ அப்பியர் as a part of material world அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். manifested yourself by the expression of your inconceivable energy அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? யூ அப்பியர் as பிரம்மா, விஷ்ணு அண்ட் சிவா அப்படின்றத பாக்குறோம். எல்லாரும் வந்துட்டு பிரம்மா, விஷ்ணு, சிவா அப்படின்னு இருந்தாலும் எல்லாருமே யாரோட சக்தியின் மூலியமா இயங்கிட்டு இருக்காங்க, பகவானோட அந்த எக்ஸ்பேன்ஷன் தான் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம இங்க ஸ்லோகங்கள்லாம் பார்த்தோம். சோ வந்துட்டு இந்த யூ ஹாவ் நோ மெட்டீரியல் பர்த், நம்மளது மாதிரி ஒரு சரீரத்தோட உள்ள பர்த் கிடையாது. பகவான் வந்து டிரான்செண்டென்டல், அவங்க என்ன நிலைப்பாட்டுல வேணாலும் அவங்களோட அவதாரங்கள் எடுப்பாங்க, அவங்களோட விருப்பப்படி அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது எதற்காகனா பியூர் டிவோட்டிஸ்க்கு கொடுக்குற அனுகிரகம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏதோ ஒரு காரணம் இருக்கும் இல்லைங்களா, பிரகலாத் மகாராஜரை காப்பாத்துறதுக்காக நரசிம்மர் அவதாரம் பண்ணாங்க, அந்த மாதிரி நம்ம பார்த்தோம் இந்த விஷயங்கள்லாம்.
இந்த மாதிரி நிறைய ரிலேஷன்ஸ் பிரம்மா வந்து குறிப்பிட்டுட்டே வந்தாங்க. அந்த வகையில வந்துட்டு பகவானோட அந்த தாத்பரியங்கள்லாம் செல்ஃப் மேனிஃபெஸ்டடா இருக்காங்க, எண்ட்லெஸ், பிகினிங்லெஸ், பிறப்பற்றவங்க, ஆரம்பமற்றவங்க, எட்டர்னல், எப்பயும் உள்ளவங்க, இன்ஃபாலியபிள், வீழ்ச்சி அடையாதவங்க, பெர்ஃபெக்ட், கம்ப்ளீட், இந்த மாதிரி பகவானோட அந்த உயர்ந்த தாத்பரியங்கள்லாம் நிறைய வந்துட்டு இம்மார்டாலிட்டி எல்லாத்தையும் வந்துட்டு சொல்லிக்கிட்டே வராங்க இந்த பிரேயர்ஸ்ல. அதற்கப்புறம் நமக்கு வந்துட்டு இதெல்லாம் நல்லபடியா தெரிஞ்சுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, பகவானோட இந்த தாத்பரியங்கள்லாம் நல்லபடியா தெரிஞ்சுக்கும் போது என்ன ஆகும்னா, இந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது இல்லைங்களா? பாம்பு நம்மளுக்கு ஒரு ஒரு கயிறு வந்து பாம்பா தெரியும், பயந்துட்டு இருப்போம் இல்லைங்களா? ஆனா அதே வந்துட்டு பாம்பு இல்ல, அது கயிறுன்னும் போது நம்மளுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் ஏற்படுது இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம இந்த ஜட உலக விஷயங்களே பிரதானம்னு நினைச்சு நம்ம அளவுலயும் பயந்துகிட்டே இருக்கோம் இல்லைங்களா? அடிக்கடி பயத்துல இருக்கோம் நம்ம. ஆனா இது வந்துட்டு நிரந்தரம் அல்ல, டெம்பரவரி. இதை விட உயர்ந்தது பகவான் அப்படின்னு அந்த ஒரு ரியலைசேஷன் வரும்போது நமக்குள்ளார என்ன ஏற்படும்? ஒரு சிறந்த ஒரு செல்ஃப் ரியலைசேஷன் நமக்கு ஏற்படும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வரிசையா பார்த்துட்டே வந்தோம். அதுக்கப்புறம் இங்க வந்து நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பகவான் வந்து பிரம்மா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ரொம்ப முக்கியமா இந்த ஒரு ஸ்லோகம், ஐ தேர்ஃபோர் ப்ரே டு பி சோ ஃபார்ச்சுனேட். பகவானுடைய இந்த உயர்ந்த டிரான்சென்டென்டல் நேச்சர்லாம் சொன்னதுக்கு அப்புறம் பிரம்மாவோட ரியலைசேஷன் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அப்படிப்பட்ட உயர்ந்த பிரம்மா என்ன சொல்றாங்க, therefore I pray to be so fortunate. ரொம்ப எனக்கு வந்து சுக்ருதி என்ன அப்படின்னா, என் அடுத்த பிறவியில எப்பயுமே என்னன்னா நான் வந்துட்டு ஐ மே பி கவுண்டட் ஆஸ் ஒன் ஆஃப் யுவர் டிவோட்டீஸ். உங்களோட பக்தர்கள்ல ஒருத்தவங்கள நான் இருக்கணும் அப்படின்றதுதான் சொல்லியிருக்காங்க. இதுதான் பெர்ஃபெக்ஷன் அப்படின்றது. சரிங்களா? நம்மளோட புரிதல்ல ஒரு பெர்ஃபெக்ஷன் வருதுன்னா நம்ம என்னவா இருக்கணும் அப்படின்னு நம்ம நிறைய யோசிச்சோம்னா அதெல்லாம் ஸ்பெகுலேஷன்ஸ்ல வந்துடும். நம்ம வந்துட்டு ஒரே ஒரு விஷயம், சரியான புரிதல் என்னன்னா, ஐ மே பி கவுண்டட் ஆஸ் ஒன் ஆஃப் யுவர் டிவோட்டீஸ். உங்க பக்தர்கள்ல ஒருவனா இருக்கணும், அப்படிப்பட்ட பிறப்பு வேணும் அப்படின்றத சொல்றாங்க. ஐ ப்ரே தட் wherever I may be, even among the animal species. அதாவது வந்துட்டு இதுல வந்துட்டு மனிதனா தான் இருக்கணும் அப்படின்னு கூட சொல்லல, அனிமல் ஸ்பீஷிஸ்ல இருந்தாலும் சரி, நான் வந்து உங்களோட பக்தி சேவையில நான் என்ன ஈடுபடுத்திக்கணும் அப்படின்றத ரொம்ப தெளிவா இந்த இடத்துல நம்மளுக்கு புரிதல் ஏற்படுறதுக்காக பிரம்மா வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. சோ அந்த வகையில எந்த பிறவிலையும் ஒரு பக்தனா இருக்கணும், அதுவும் வந்துட்டு மனித பிறவில தான் அப்படின்றலாம் கிடையாது. எந்த ஒரு ஸ்பீஷிஸா இருந்தாலும் உங்களுக்கு பக்தி சேவையில ஈடுபடணும் அப்படின்ற அந்த உயர்ந்த தத்துவத்தோட நம்மளுக்கு இந்த பிரேயர்ஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்ப 31ல இருந்து நம்ம பார்க்க போறோம். புக் யாரும் வச்சிருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஜெய மகாலட்சுமி. மத்தாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க, வாசிச்சு கொடுக்குறீங்களா? 35 வரைக்கும். ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் 31. அகோ அதிதன்ய பிரஜகோர மன்யக தன்யாமிருதம் வீதம் அதிவதே முதா யாசாம் விபோ வத்சராத்மஜாத்மனா யத் திருப்தயே அத்யாபின சாபம் அத்வராக. மொழிபெயர்ப்பு. ஓம் எல்லாம் அல்ல இறைவனே, பிருந்தாவனத்தில் உள்ள பசுக்களும் கோபிகாஸ்திரிகளும் எத்தனை பாக்கியசாலிகள்! நீர் கண்டுகளைப் போன்றும் அவர்களது குழந்தைகளைப் போன்றும் உருமாறி உமக்கு முழு திருப்தி ஏற்படும் வரையில் அவர்களின் முளைப்பால் என்னும் அமிர்தம் உண்டீர். ஆதி காலம் தொட்டு இன்று வரையிலும் செய்யப்படும் வேத வழிகள் கூட உமக்கு அத்தனை திருப்தி அளித்ததில்லை. பதம் 32. அஹோ பாக்கியம் நந்தகோப பிரஜௌகசாம் என் மித்ரம் பரமானந்தம் பூர்ணம் பிரம்ம சனாதனம். மொழிபெயர்ப்பு. ஓ நந்த மகாராஜனும் பிரஜபூமியில் வசிப்போரும் எத்தனை பாக்கியசாலிகள்! அவர்களது அதிர்ஷ்டத்திற்கு அளவே இல்லை. ஏனென்றால் முழு பொருளாகும் பரமானந்தத்திற்கு ஆதாரமான பர பிரம்மமாக இருப்பவரும் அல்லவா அவர்களது நண்பனாக இருக்கின்றார். பதம் 33. ஏஷாம் து பாக்கிய மகிமாச்சுத தாவத் ஆஸ்தாம் ஏகாதசைவ ஹி வயம் பத பூரிபாக ஏத த்ரிஷீக ஷஷைர் அசக்ருத் விமாக ஷபாதயோ அங்கிரி உதஜ மத் அமிர்தாசபம் தே. மொழிபெயர்ப்பு. பிருந்தாவனத்தில் உள்ளோர் பாக்கியமானது கற்பனைக்கும் எட்டாததாக இருந்த போதிலும் சிவபெருமானின் தலைமையின் கீழ் பல்வேறு புலன்களுக்கும் ஆதிபத்திய தேவர்களாக விளங்கும் நாங்கள் 11 தேவர்களும் மிகுந்த பாக்கியசாலிகளே ஆவோம். ஏனென்றால் பிருந்தாவனை சேர்ந்த இப்பக்தர்களின் புலன்கள் என்னும் குவளைகளின் மூலமே நாங்கள் உமது திருவடை தாமரைகளிலிருந்து வரும் அமிர்தத்தினை தொடர்ந்து பருகி கொண்டிருக்கிறோம். பதம் 34. எத் பூரி பாக்கியம் இக ஜன்ம கிம் அபி அடவ்யாம் யத் கோகுலோபி கதமாங்கிரி ரஜோபிஷேகம்
यज्जीवितं तु निखिलं भगवान् मुकुन्दन् व अद्यापि यत्पदरजस्ருதிமிருத்யமேவ. மொழிபெயர்ப்பு. கோகுலத்தில் ஏதேனும் ஒன்றாக நான் பிறந்து அங்கு வசிப்போரின் தாமரை திருவடியில் உள்ள தூசு என் தலை மீது விழுமானால் அதுவே எனக்கு பெரும் பாக்கியமாகும். அவர்களது உயிரும் ஆத்மாவாகவும் இருப்பவர் முழுமுதற் கடவுளான முகுந்தனே ஆவார். அவரது தாமரை திருவடிகளின் தூசியினை வேத மந்திரங்கள் இன்னும் தேடிக்கொண்டே இருக்கின்றன. பதம் 35. ஏஷாம் கோஷ நிவாசினாம் உதபவான் கிம் தேவ ராதேதி நஸ் சேதோ விஸ்வ பவாத்பலம் பத் அபக்ருத்ராபி அயன் முக்கியந்தி சத்பேஷாத் இவ பூதனாபி சகுலாத்வாம் ஏவ தேவபிதா யத்தாமாத சுகிருத் பிரியாத்ம தனய பிராணா சயஸ்வத் கிருதே. மொழிபெயர்ப்பு. எங்கும் உம்மை காண முடியும் என்பதை காட்டிலும் வேறு என்ன நன்மை பெறலாம் என்று சிந்திக்க முயன்றதின் விளைவினால் எனது மனம் மிக குழப்பமுற்றது. எல்லா ஆசைகளின் உருவமாக நீரே விளங்குகிறீர். அவ்வாசைகளை நீர் பிருந்தாவனத்தில் உள்ள ஆயர் குலத்திற்கே அருள்கின்றீர். பக்தியை போல் வேடமிட்டு வந்த பூதனாவிற்கும் அவரது உறவிற்கும் நீ ஏற்கனவே உண்மை அழுத்திவிட ஏற்பாடு செய்திருந்தீர். ஆகையினால் தமது இல்லங்கள், செல்வம், நண்பர்கள், பாசமிக்க உறவினர்கள், உடல்கள், குழந்தைகள் மற்றும் தமது உயிர், மனம் எல்லாவற்றையும் உமக்கே அர்ப்பணித்திருக்கும் பிருந்தாவனத்தில் உள்ள பக்தர்களுக்கு அளிப்பதற்கு உம்மிடம் வேறு என்ன இருக்கிறது? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிருந்தாவனவாசிகளோட பெருமைகள் எவ்வளவு உயர்ந்த விஷயம் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அதுல நம்ம 31st ஸ்லோகம், இது 30th ஸ்லோகம் ரொம்ப நல்ல ரியலைசேஷன் நமக்கு. எந்த பிறவியில நம்ம இருந்தாலும் சரி, நம்ம பகவானோட பக்தனா இருக்கணும். அது வந்து எந்த ஒரு ஸ்பீஷிஸா இருந்தாலும் சரி, அதுல பக்தி சேவை நம்ம பண்ணணும் அப்படின்றத நம்மளுக்கு பிரம்மா வந்து குறிப்பிட்டு கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்லோகத்துல இப்பயும் அந்த விருந்தாவன வாசிகள்லாம் எவ்வளவு வந்துட்டு ஃபார்ச்சுனேட் இல்லைங்களா? ஏன்னா நம்ம நிறைய விஷயங்கள் எல்லாமே செய்யறதுக்கு என்ன பண்ணுவோம், என்ன செய்வோம், யாகம், தானம், தவம் எல்லாம் என்ன எதுக்காக பண்ணுவோம் அப்படின்னா, பகவானை திருப்தி பண்ணணும், பகவானை திருப்தி பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம பிரயத்தனம் பண்றோம் இல்லைங்களா? அந்த வகையில இங்க என்ன ஆகுது, பகவான் எல்லா கோபாஸாவும் உருவாகி எல்லா கன்றுகளாவும் உருவாகி என்ன பண்றாங்க, அந்தந்த அம்மா கிட்ட போறாங்க இல்லைங்களா? அந்த குழந்தை வடிவத்துல போயிட்டு என்ன பண்றாங்க அவங்க, இப்ப பசு எல்லாம் நல்லா அதோட கன்றுக்கு என்ன பண்ணிருக்கோம், நம்ம பால் கொடுத்துருக்கோம். அந்த கன்று யாரு, பகவான் தான் இல்லைங்களா? அப்ப என்ன ஆகும், பகவானுக்கு சாட்டிஸ்பாக்சன் கிடைச்சிருக்கும் இல்லைங்களா? யசோதா அம்மா கிட்ட இருந்து, அப்புறம் பசு கிட்ட இருந்து, கோபிஸ் கிட்ட இருந்து எல்லாம் அந்த ஒரு வயிறு நம்ப பால் கொடுத்து அந்த சாட்டிஸ்பாக்சன் வந்து இது வந்து மனநிலை வந்து பகவானுக்கு கொடுத்துருப்பாங்க. அப்ப நம்ம என்ன வேதங்கள்ல சாக்ரிஃபைஸ் எல்லாம் நம்ம என்ன பண்றோம், பகவானை திருப்தி பண்ணணும்னு தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இங்க வந்துட்டு விரஜவாசிகளுக்கு எவ்வளவு அந்த ஒரு குடுப்பினை இல்லைங்களா, அதை தான் நம்ம இங்க பாக்குறோம். அதாவது என்ன சொல்றாங்க, time immemorial up to the present day have not given you as much satisfaction. வேதத்துல உள்ள சாக்ரிஃபைஸ் எல்லாம் நம்ம என்ன பண்ணாலும் இந்த மாதிரி ஒரு பகவானை திருப்தி பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த நம்மளால பண்ணிருக்க முடியுமானா கிடையாது இல்லைங்களா? அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. அது மாதிரி எவ்வளவு ஃபார்ச்சுனேட் அப்படின்றத சொல்றாங்க விரஜவாசிகள்லாம். ஏன்னா வந்துட்டு யாரு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், கோபாஸ்க்குலாம் யாரு ஃப்ரெண்டு, பசுக்களுக்குலாம் யார் ஃப்ரெண்டு அப்படின்னு பார்த்தோம்னா அப்சல்யூட் ட்ரூத் இல்லைங்களா? டிரான்செண்டல் பிளிஸ், சோர்ஸ் ஆஃப் டிரான்செண்டல், பரமானந்தத்தோட உறைவிடம், எப்பயும் எட்டர்னல் சுப்ரீம் பிரம்மன் பகவான் அவங்களுக்கு ஃப்ரெண்டு. அது எவ்வளவு ஒரு உயர்ந்த பாக்கியம் இல்லைங்களா அவங்களுக்குலாம். நம்மளே வந்து ஒரு கொஞ்சம் அதிகாரத்துல கொஞ்சம் ஸ்திரமா உள்ள ஒரு பொலிட்டிஷியனோ இல்ல வேற யாரோ ஒருத்தவங்க நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம கொஞ்சம் தைரியமா இருப்போம் இல்லைங்களா? எனக்கு அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு போது இந்த ஜட உலகத்துல இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் அப்படி ஒரு இது இருக்கு. இந்த விரஜவாசிகள்லாம் இப்படி பகவானே சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், அதுதான் எப்பயுமே வந்துட்டு யாரோட பிரேயர்ஸ்ல நம்ம பார்த்தாலும் பகவானோட இந்த உயர்ந்த தாத்பரியத்தெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்லுவாங்க, அப்படிப்பட்ட பகவானோட சம்பந்தம் ஏற்படுறது ரொம்ப சிறந்ததுன்னு. இங்க கூட இந்த ஸ்லோகத்துல பார்க்கணும், செல்ஃப் மேனிஃபெஸ்டட், எண்ட்லெஸ், பிகினிங்லெஸ், எட்டர்னல், இன்ஃபாலியபிள். தொடக்கம் ஆரம்பமற்றவங்க, முடிவற்றவங்க, செல்ஃப் மேனிஃபெஸ்டோ, தானா ஸ்வயம்பு உருவானவங்க, வீழ்ச்சி அடையாதவங்க, பெர்ஃபெக்ட் இல்லைங்களா, கம்ப்ளீட் முழுமையானவங்க அப்படின்னு. இந்த மெட்டீரியல் டெசிக்னேஷன் எதுவுமே, இந்த ஜட சம்பந்தப்பட்ட தாக்கங்கள் எதுவுமே இருக்காது அப்படின்றத நம்ம இங்க நல்லபடியா இங்க வந்து நம்ம வந்து பாத்துட்டு வந்தோம் இல்லைங்களா? நிறைய இந்த ஒரு ஸ்லோகம் நம்ம உதாரணம் எடுத்துக்கிட்டோம். அந்த வகையில இப்படிப்பட்ட உயர்ந்த பகவான் அவங்களுக்கு என்னவா இருக்காங்க, ஃப்ரெண்டா இருக்காங்க. அப்ப அது எவ்வளவு பெரிய ஃபார்ச்சுனேட் இல்லையா? அகோபாகியம் அகோபாகியம் அப்படின்னு சொல்லி பிரம்மா வந்து குறிப்பிடுறாங்க இந்த ஸ்லோகத்துல. Yet even though the extent of the good fortune of the
this residence of Vrindavana is inconceivable அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அதாவது புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு என்னது அவங்கள ரொம்ப ஃபார்ச்சுனேட் இல்லைங்களா. ரொம்ப என்ன சொல்றது, பகவானோட அவங்க ஐக்கியமா இருக்காங்க இல்லைங்களா, பக்தியில கிருஷ்ணரோட ஒன்றி இருக்காங்க, அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்றாங்க. அப்படிப்பட்ட பிருந்தாவன வாசிகள். அப்படின்போது இங்க வந்துட்டு 11 சென்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதாவது கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், மனம், இது எல்லாம் சேர்ந்து 11 புலன்கள் இருக்கு இல்லைங்களா. இந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் ஒன்னொன்றுக்கு அதிபதி இருப்பாங்க. இப்ப பார்வைன்னு எடுத்துக்கிட்டோம்னா சூரியனை சொல்லுவோம். அப்புறம் வந்துட்டு அதே மாதிரி நாக்கு, சுவை அப்படின்னு சொன்னா வருண பகவானை சொல்லுவோம், வருண தேவரை சொல்லுவோம் இல்லைங்களா. அந்த மாதிரி வந்துட்டு மனம் அப்படின்னா வந்துட்டு சந்திரனை சொல்லுவாங்க அதிபதியா. இந்த மாதிரி எல்லா புலன்களுக்கும் ஒரு அதிபதினு இருப்பாங்க இல்லைங்களா. அப்ப ஹெட்டட் பை சிவபெருமான், சரிங்களா. இந்த மாதிரி 11 தேவர்கள் என்ன பண்றாங்க, ஒரு சென்ஸுக்கும் அதிபதியா இருக்காங்க. அவங்க எல்லாம் கைட் பண்றது யாரு, அவங்களுக்கு எல்லாம் உயர்ந்தவங்க யாரு, சிவபெருமான். அப்படின்போது இவங்க எல்லாமே இப்ப ஃபார்ச்சுனேட் ஆகுறாங்க. ஏன்னா இப்ப விரஜவாசிகள் புலன்கள்ல என்ன என்ஜாய்மெண்ட் இருக்கு, பகவானோட பக்தி கலந்துருக்கு இல்லைங்களா, உறைஞ்சிருக்கு. அப்ப அந்த புலன்களோட அதிபதியா இருக்கிற அவங்களும் என்ன பண்றாங்க, அந்த பக்தி அந்த உணர்வை வந்து அவங்களாலையும் சுவைக்க முடியுது அப்படின்றத இங்க வந்துட்டு பிரம்மா வந்து குறிப்பிடுறாங்க அப்படின்றத பாக்குறோம். மை கிரேட்டஸ்ட் பாசிபிள் குட் ஃபார்ச்சுனேட் வுட் பி டு டேக் பர்த் எனி பர்த் wherever in this forest of Goloka. அப்ப இருக்கலே ரொம்ப ஃபார்ச்சுனான விஷயம் என்ன அப்படின்னா, விரஜ பூமியில ஒரு புல்லா பூண்டா பிறந்தாக்கணும் சந்தோஷம் இல்லைங்களா, எனி பர்த் அப்படின்றத பிரம்மா சொல்றாங்க. அண்ட் ஹாவ் மை ஹெட் bathed by the dust falling from the lotus feet of any of its residents. விரஜவாசிகளோட பாத துகள்கள், அந்த பியூர் டிவோஷன் பண்ற, அந்த டிவோஷனல் சர்வீஸ் பண்ற அந்த பக்தர்களோட, விரஜவாசிகளோட அந்த பாத துகள்கள் என்னோட தலையில வந்துட்டு விழட்டும் அப்படின்றது வந்துட்டு பிரம்மா வந்து சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு பிறவி எனக்கு வந்துட்டு இந்த விரஜ பூமியில கிடைக்கணும். their entire life and soul is the supreme personality of Godhead. அப்ப விரஜவாசிகளோட வாழ்க்கை எப்படி இருக்கு, என்டையர் லைஃப், சோல், ஆத்மா, வாழ்க்கை எல்லாமே அவங்களுக்கு யாரு, கிருஷ்ணர் தான், வேற எதுவுமே வேண்டாம், அவங்களுக்கு கிருஷ்ணன் மட்டும்தான் அப்படின்னு இருக்காங்க இல்லைங்களா. அப்ப முகுந்தா, the dust of whose lotus feet is still being searched for in the Vedic mantras அப்படின்னு பாக்குறோம். முகுந்தான முக்தி அளிக்கக்கூடியவர். அப்புறம் இன்னொரு பேர் என்னன்னா ரொம்ப அழகான முகத்தை உடையவங்க அப்படின்றது, சரிங்களா. முகுந்தான்றது அதை நம்ம தேடிட்டு இருக்கோம், பகவான் அதை நம்ம தேடிட்டு இருக்கோம். ஆனா வந்துட்டு விரஜவாசிகளுக்கு என்ன, அவங்களேதான் லைஃப் அண்ட் சோலா இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். மை மைண்ட் பிகம்ஸ் bewildered just trying to think of what rivers other than you could be found anywhere. You are the embodiment of all benediction அப்படின்னு இங்க பாக்குறோம். அப்ப வந்துட்டு வேற ஏதாவது ஒரு நல்ல ஒரு சுக்ருதி வேணுமா அப்படின்னா இல்ல, பகவானோட பக்தனா இருக்கணும், அது ஒண்ணுதான் இல்லைங்களா. இப்ப பார்த்தோம்னா ஒரு அந்த பூத்தனா அப்படின்ற அந்த ஒரு இவங்க அசுர ஃபீமேல் டீமனும் என்ன பண்ணுவாங்க, பக்தர் மாதிரி வேஷம் போட்டுட்டு தான் வருவாங்க இல்லைங்களா. பகவானை பாக்குறதுக்காக 2 நாள் பிறந்த 2 நாள் அந்த குழந்தைய பாக்கிறதுக்காக ஒரு நார்மலா ஒரு டிவோட்டி மாதிரி ஒரு ரஜவாசி வேஷம் மாதிரி போட்டுட்டு வருவாங்க இல்லைங்களா. வித்தியாசம் தெரியாத அளவுக்கு வருவாங்க. அப்படி அந்த மாதிரி ஒரு வேடத்துல வந்த அந்த ஒரு டீமனி என்ன பண்ணாங்க, பகவான் பிரம்மஜோதி வரைக்கும் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பாக்குறோம். இல்ல அவங்களுக்கு கோலோகத்திலயும் அவங்களுக்கு வந்து இடம் உண்டு அப்படின்னு தான் நம்ம பாக்குறோம், சரிங்களா. அந்த வகையில அவங்களுக்குமே வந்து நீங்க வந்துட்டு உங்களோட காஸ்ட்லெஸ் மர்சிய பெனிடிக்ஷனை கொடுத்துருக்கீங்க அப்படின்றத சொல்லி இங்க வந்து அவங்க வந்து சொல்றாங்க, சரிங்களா. அப்படின்னு இருக்கும்போது விரஜவாசிகள் எப்படி இருக்காங்க, எல்லாமே பகவானுக்காக டெடிகேட் பண்ணிருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். மை டியர் லார்ட் கிருஷ்ணா, 36ல இருந்து 40 ஸ்லோகம் வரைக்கும் மல்லிகா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாசிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே ஏஷாம் கோஷ நிவாசினாம் உதபவான் கிம் தேவராதேதினஸ் தேதோ விஸ்வபவாத் பலம் த்வப் அபார புத்ரோபி அயன் முஹ்யந்தி சத்வேஷாத் இவ பூதனாபி சகுலா த்வாம் ஏவ தேவ பிதா யத்தாமர்த்தா சுக்ருத் பிரியாத்வதனய பிராணாசயஸ்துவத் கிருதே. மொழிபெயர்ப்பு. எங்கும் உம்மை காண முடியும் என்பதை காட்டிலும் வேறு என்ன நன்மை பெறலாம் என்று சிந்திக்க முயன்றதின் விளைவினால் எனது மனம் குழப்பமுற்றது. எல்லா ஆசிகளின் உருவமாக நீரே விளங்குகின்றீர். அவ்வாசிகளை நீர் பிருந்தாவனத்தில் உள்ள ஆயர் குலத்தினருக்கே அருள்கின்றீர்.
பக்தியை போல் வேடமிட்டு வந்த பூதனாவிற்கும் அவளது உறவினருக்கும் நீர் ஏற்கனவே உம்மை அழித்துவிட ஏற்பாடு செய்திருந்தீர். ஆகையினால் தமது இல்லங்கள், செல்வம், நண்பர்கள், பாசமிக்க உறவினர்கள், உடல்கள், குழந்தைகள் மற்றும் தமது உயிர், மனம் எல்லாவற்றையும் உமக்கே அர்ப்பணித்திருக்கும் மாதாஜி பிருந்தாவனத்துல பக்தர்களை அழிப்பதற்கு உம்மிடம் வேற என்ன? சாரி மாதாஜி, நான் 35 படிச்சுட்டேன். பரவாயில்ல மாதாஜி, 2 தடவை படிச்சா நல்லதுதான் மாதாஜி. வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. 36 பாட்டு இருக்கு, வாசிக்கிறோங்க. தாவத் ராகாதய ஸ்ருதனாஸ்தாவத் காராகிருகம் கிரகம் தாவன் மோகோங்கிரிக் நிகடோ யாவத் கிருஷ்ணனதே ஜனாக. போற்றுதற்குரிய பகவான் கிருஷ்ணரே, மக்கள் உமது பக்தர்களானதால் வரையில் அவர்களது உலகியல் பற்றுகளும் விருப்பங்களும் திருடர்களாகவும் அவர்களது இல்லங்கள் சிறை கொட்டடிகளாகவும் அவர்களது உறவினர்கள் மீது அவர்கள் கொண்ட பாசம் கால் விலங்குகளாகவுமே இருக்கும். பதம் 37. பிரபஞ்சம் நிஷ்பிரபஞ்சோபி விடம்பயசி பூதலே பிரபன்ன ஜனதானந்த சந்தோகம் பிரதிதும் பிரபோ. மொழிபெயர்ப்பு. ஓ பிரபுவே, உலக வாழ்க்கையோடு உமக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லை என்ற போதிலும் உம்மை சரணடைந்திருக்கும் பல்வகை உயர்ந்த ஆனந்தங்களுக்காக நீர் இப்பூமிக்கு வந்து உலக வாழ்க்கையினை பாவனை செய்கின்றீர். பதம் 38. ஜானந்தயேவ ஜானந்தி கிம் பகு பகுக்தயா மே பிரபோ மனசோ வபுஷோ வாசோ வைபவம் தவ கோச்சரக. மொழிபெயர்ப்பு. சிலர் கூறுகின்றனர், கிருஷ்ணரை பற்றி எங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று அவர்கள் அவ்வாறே நினைக்கட்டும். என்னை பொறுத்தவரையில் இவ்விஷயத்தை பற்றி நான் அதிகம் பேச விரும்பவில்லை. ஆயினும் பகவானே, என்னால் ஒன்று மட்டும் கூற முடியும். உமது வைபவங்கள் அனைத்தும் எனது மனம், வாக்கு, காயத்திற்கு அப்பாற்பட்டவை என்று. பதம் 39. அனுஜானிகி மாம் கிருஷ்ண சர்வம் துவம் ஏசி சர்வத்ருக் துவம் ஏவ ஜகதாம் நாதோ ஜகத்யேதத் தவார்ப்பிதம். பொருளுரை. தனது கிருஷ்ணா புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் என்னும் நூலில் ஸ்ரீல பிரபுபாதா பிரம்மதேவன் கூறும் பின்வரும் கூற்றினை மேற்கோள் காட்டுகின்றார். போற்றுதற்குரிய பகவானே, சகல படைப்பிற்கும் பரமபுருஷ பகவானாக நீர் இருந்தும் சில சமயம் நான் தான் இப்பிரபஞ்சத்தின் தலைவன் என்று தவறாக கருதுகிறேன். இப்பிரபஞ்சத்திற்கு நான் தலைவன் என்றாலும் இங்கே அதுபோல் எண்ணிலடங்கா பிரபஞ்சங்களும் அவற்றிற்கு தலைவர்களாக எண்ணிலடங்கா பிரம்மதேவர்களும் இருக்கின்றனர். ஆனால் உண்மையில் அவை எல்லாவற்றிற்கும் தலைவர் நீரே ஆவீர். அனைவரின் இதயத்திலும் பரமாத்மாவாக நீர் இருப்பதினால் நீர் அனைத்தும் அறிவீர். ஆகையினால் அருள் கூர்ந்து என்னை ஓர் சரணடைந்த பக்தனாக நீர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உமது நண்பர்கள் மற்றும் கன்றுகளுடன் நீர் நடத்தி கொண்டிருந்த லீலைகளுக்கு இடையூறு விளைவித்தமைக்காக என்னை மன்னித்தருள்வீர் என்று நான் நம்புகிறேன். நீர் அன்புடன் அனுமதித்தீரானால் நான் இங்கிருந்து விடைபெறுகிறேன். பிறகு நீர் உமது நண்பர்களுடனும் கன்றுகளுடனும் உமது மனம் போல் மகிழ்ந்து விளையாடலாம். பதம் 40. ஸ்ரீ கிருஷ்ண விருஷ்டி குல புஷ்கர ஜோஷதாயும் க்ஷமா நிர்ஜர திவிஜ பசூததி கிருத்திகாரின் உத்தர்வசார்வரஸ்ஹரஸ்ஷிதி ராட்சசதிருக் ஆகல் குமார்கமகன் பகவன் நமஸ்தே. மொழிபெயர்ப்பு. போற்றுதற்குரிய பகவானே, நீர் தாமரை மலர் போன்றிருக்கும் விருஷ்டி குலத்திற்கு இன்பம் அருளி பூமியினை உடைய மகா சமுத்திரங்களாகவும் தேவர்களாகவும் அந்தணர்களாகவும் பசுக்களாகவும் விரிவடைந்திருக்கின்றீர். அதர்மத்தின் இருட்டினை அறவே நீக்கி இப்பூமியின் தோன்றிய அசுரர்களை எதிர்க்கின்றீர். ஓ முழுமுதற் கடவுளே, இப்பிரபஞ்சம் இருக்கும் வரையிலும் சூரியன் ஒளி வீசும் வரையிலும் நான் எனது வந்தனங்களை உமக்கு அர்ப்பணிப்பேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப இங்க நம்பர் 36ல நம்ம பாக்குறோம். இப்ப இந்த மாதிரி ஒரு Hare Krishna Mataji, late for sorry for late coming. ஹரே கிருஷ்ணா பத்மா மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே ஹாஸ்பிடல் வரைக்கும் போயிருந்தேன், அதனால வர முடியல. சாரி, எக்ஸ்கியூஸ் பண்ணுங்க. சாரி இல்ல, எதுவும் சொல்ல வேண்டாம் மாதாஜி. நீங்க இப்ப ஜாயின் பண்ணது எங்களுக்கு சந்தோஷம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதுதான் பார்த்தேன் பிரபுஜி. ஆனா ஜாயின் பண்ணது ரொம்ப சந்தோஷம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ண ராஜேந்திரன் பிரபுஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி.
அவசியம் மாதாஜி, கண்டிப்பா. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம இங்க 36 ஸ்லோகம் பாக்குறோம். இது வரைக்கும் ரொம்ப உயர்ந்த தாத்பரியம் எல்லாம் பார்த்தோம். 30 ஸ்லோகம் 30 பிரம்மா வந்து என்ன சொல்றாங்க, பிரஜவாசிகளோட வந்து இது மகிமையை சொல்றாங்க, மகத்துவத்தை, பகவானுக்கு அவங்களுக்குள்ள சம்பந்தத்தை சொல்றாங்க. அப்படிப்பட்ட பிரஜ பூமியில ஒரு பிறக்கணும், ஏதோ ஒரு வஸ்துவா பிறக்கணும் அப்படின்ற அளவுக்கு அவங்க சொல்றாங்க இல்லைங்களா. ஏன்னா எல்லாமே பகவானே எல்லாம் இருக்கிற விரஜவாசிகள், என்டையர் லைஃப் அண்ட் சோலா பகவானே இருக்கிற விரஜவாசி, பகவானே எல்லாம் இருக்கிற விரஜவாசிகள் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. இங்க என்ன சொல்றாங்க, இப்ப 36 ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்கன்னா, until people become your devotees, their material attachments and desire become remain thief அப்படின்னு பாக்குறோம். நம்ம டிவோட்டிஸா வராத வரைக்கும் என்ன ஆகும், இந்த ஜட உலக பந்தம் ஆசைகள்லாம் நம்மள என்ன பண்ணும், கைதி மாதிரி நம்மள கட்டி வச்சிருக்கோம். ஒரு சுதந்திரம் இல்லாம இருக்கிற ஒரு கைதிகள் மாதிரி நம்ம இந்த ஆசைகள்னாலையும் இது அட்டாச்மெண்ட்னாலும் நம்ம பிணையப்பட்டு கைதிகளாட்டம் இருக்கும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். their affectionate feelings for their family members remain foot shackles. அதாவது இந்த விலங்கு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் கால்கள்ல கட்டின விலங்கு. அதுதான் வந்துட்டு நம்மளுக்கான இந்த அஃபெக்ஷன் டுவர்ட்ஸ் த மெட்டீரியல் விஷயங்கள், பாடிலி பிளாட்ஃபார்ம்ல நம்ம என்னென்னலாம் அட்டாச்மெண்ட் வச்சிருக்கிறோமோ அதெல்லாம் நம்மளுக்கு கால்கள்ல போடப்பட்ட விலங்கு மாதிரி நம்மளாம் வந்துட்டு தீஃப் மாதிரி, அதே மாதிரி நம்ம பிரிசன்ல இருக்கோம் அப்படின்றத பிரம்மா இங்க வந்துட்டு குறிப்பிடுறாங்க. சரிங்களா. இதுக்கு முன்னாடி பார்த்த விஷயங்கள்லாம் எவ்வளவு மனசுக்கு அப்படியே இனிமையா இருந்தது இல்லைங்களா. ரஜவாசிகளோட நிலைப்பாடு, பகவான் அவங்களுக்கும் உள்ள சம்பந்தம், அதுல வந்துட்டு ஒரு ஃபுல்லா புண்டா அதனால சந்தோஷம் அப்படின்னு எல்லாம் கேட்கும்போது, அப்ப இந்த இடத்துல இந்த அட்டாச்மெண்ட் இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு கைதி மாதிரி வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் நம்ம அப்படின்றது கேட்கும் போதே மனசுக்கு கொஞ்சம் வேதனையா தான் இருக்கு. ஆனா அந்த நிலைப்பாட்டுல தான் இருக்கும். ஆனா until people become, ஆனா ஒரு தடவை டிவோட்டிஸ் அந்த பக்தி அப்படின்றது பகவான் ஏற்பட்டுடுச்சுன்னா இதெல்லாம் நம்ம கிட்ட இருந்து விலகி போயிடும். அந்த அட்டாச்மெண்ட் டிசைர்ஸ், ஆனா இல்லாட்டி அன்போடு இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். மை டியர் மாஸ்டர், although you have nothing to do with the material existence. இப்ப பாத்தீங்கன்னா பகவானுக்கு இங்க வந்துட்டு அவதாரம் பண்ணணும் எதுவும் அவசியமே இல்லை இல்லைங்களா. அவங்க நல்ல ஜாலியா கோலோகத்திலே இருக்கலாம். ஆனா என்ன பண்றாங்க, ஒவ்வொரு தடவையும் அவதாரம் பண்றாங்க. எதற்காக, நமக்கெல்லாம் வந்துட்டு நன்மைகள் ஏற்படுறதுக்காக, மார்க்கத்தை கொடுக்கறதுக்காக. அது எப்படி பண்றாங்க, இதே மாதிரி மெட்டீரியல் லைஃப் மாதிரி இமிட்டேட் பண்ணி. ராமர் அவதாரம் எவ்வளவு சிரமப்பட்டாங்க இல்லைங்களா, ஒரு மனிதன் சிரமப்படுற மாதிரியே அதே மாதிரியே பகவான் டிரான்சென்டென்டல் பாடியில தான் இருக்காங்க, உயர்ந்த பகவான். ஆனா என்ன பண்றாங்க, அத்தனை கஷ்டமும் அவங்க அனுபவிச்சாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. அப்ப இமிட்டேட் மெட்டீரியல் லைஃப் ஜஸ்ட் டு எக்ஸ்பேண்ட் த வெரைட்டிஸ் ஆஃப் எஸ்டாட்டிக் என்ஜாய்மெண்ட்ஸ் ஃபார் யுவர் சரண்டர் டிவோட்டீஸ் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா அந்த மாதிரி பாஸ்ட் டைம்ஸ்ல என்ன ஆகும், டிவோட்டீஸ்க்கும் வந்துட்டு பகவானோட அந்த ஒரு, இப்ப பார்த்தோன்னா ஜெய விஜயனே ராவணனா இருந்து பகவான் என்ன பண்ணாங்க, சண்டை போட்டாங்க இல்லைங்களா. தன்னோட வீரத்தை வந்து பகவான்ட்டு அவங்க காமிச்சாங்க. அது என்னது, அது ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு எக்ஸ்பிரஷன் ஆஃப் இதுதான் இல்லைங்களா, ஃபீலிங்ஸ் தான் இல்லைங்களா. அதுவும் அந்த வகையில பகவான்கிட்ட அந்த ஒரு வீரத்தையும் அந்த வந்து இது காமிச்சு பகவானுக்கும் அந்த அந்த ரசம் அதையும் வந்துட்டு அனுபவிக்கிறாங்கன்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. அதே மாதிரி டிவோட்டிஸ் அன்பை காமிக்கிறவங்களுக்கும் அதே மாதிரி there are people who says I know everything about Krishna. எப்பயுமே இந்த ஒரு நிலைப்பாடு வந்துட்டு பியூர் டிவோட்டிஸ்க்கு வராது, ஐ நோ எவ்ரிதிங்னு. ஏன்னா பகவானோட விஷயங்கள் எல்லாமே அன்லிமிட்டட் இல்லைங்களா, ஒரு கட்டுக்குள்ளார கிடையாது. அப்படின்னு ஒரு பட்சத்துல நம்மளால வந்து பகவானை முழுமையா தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமானா கண்டிப்பா கிடையாது. அவங்க சக்திகள்ல ரொம்ப அதிகம் அப்படின்னும் போது அவ்வளவு சக்திகளையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுமானா அதுல நம்ம ஒரு சின்ன துளி தான், பிழம்பு நெருப்பு துகள் தான் இல்லைங்களா. அதுமே நம்மளால முழுமையும் என்னைக்குமே பகவான் நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. ஆனா நம்மளால அவங்களோட அந்த பக்தியின் மூலியமா நம்மளால அவங்கள நம்ம நல்லபடியா உணர முடியும். அந்த பரமானந்தத்தை நம்மளால எடுத்துக்க முடியுமே தவிர, ஆனா நம்மளால பகவானை முழுமையா உணர முடியுமா, புரிஞ்சுக்க முடியுமானா கிடையாது. ஐ நோ எவ்ரிதிங் அப்படின்னு சொல்றது வந்துட்டு அவ்வளவு உயர்ந்த கருத்து, பெர்ஃபெக்ஷன் ரியலைசேஷன் கிடையாது. இதை பத்தி நான் எதுவும் நிறைய சொல்ல விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு இங்க என்ன சொல்றாங்க, பிரம்மா வந்து சொல்றாங்க, they are all beyond the reach of mind body words. நம்மளோட இந்த மனம் சென்சஸ் வார்த்தைகள் இதுக்கெல்லாம் வந்து அப்பாற்பட்டது அதெல்லாம் அப்படின்றதுனால முழுமையா தெரிஞ்சுக்கிட்டன்றத சொல்றதுன்றது ரொம்ப ஒரு சரியான புரிதல் இல்லை அப்படின்றத சொல்றாங்க. அப்ப இப்ப என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி பிரேயர்ஸ் எல்லாம் சொல்லிட்டு பகவான் ரொம்ப உயர்ந்தவங்கன்றத சொல்லிட்டு டிவோட்டியா இருக்கணும், பிரஜபூமியில பிரஜவாசிகள் அவங்க கூட இருக்கணும் அப்படின்றதெல்லாம். ஏன்னா அப்ப டிவோட்டிஸ் அசோசியேஷன் இல்லைங்களா, அது அந்த உயர்ந்த தாத்பரியத்துல சொல்லி என்ன சொல்றாங்க, இப்ப நான் வந்து பர்மிஷன் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்க,
அவங்க தன்னோட லோகத்துக்கு போறதுக்காக வாங்கிட்டு பெர்மிஷன் கேட்கறாங்க. பெர்மிஷன் டு லீவ். யூ ஆர் தி நோயர் அண்ட் சீர் ஆஃப் ஆல் திங்ஸ். எல்லாமே பகவானுக்கு தெரியும் அப்படின்றத பார்க்க சொல்றாங்க. யூ ஆர் த லார்ட் ஆஃப் ஆல் யூனிவர்சஸ். வெறும் இந்த ஒரு உலகம் மட்டும் கிடையாது, நிறைய யூனிவர்சஸ் வருது இல்லையா பகவான் திருமணில இருந்து. எல்லா யூனிவர்சஸ்க்கும் நீங்க தான் வந்து பகவான் அப்படின்றத சொல்லி நான் வந்து உங்களுக்கு ஆஃபர் பண்றேன். ஐ ஆஃபர் திஸ் ஒன் யூனிவர்ஸ் அன்டு யூ அப்படின்றத இங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து 40வது ஸ்லோகத்துல யூ பெஸ்ட் ஹாப்பினஸ் அப்பான் த லோட்டஸ் லைக் விஷ்ணு டைனஸ்டி அண்ட் எக்ஸ்பேண்ட் த கிரேட் ஓஷன் கன்சிஸ்டிங் ஆஃப் த எர்த் டெமிகாஸ் பிராமணாஸ் அண்ட் கவுஸ். அதாவது எல்லாருக்கும் சந்தோஷத்தை ஹாப்பினஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத சொல்றாங்க. யூ டிஸ்பைஸ் டென்ஸ் டார்க்னஸ் ஆஃப் ரிலிஜன் அப்போஸ் த டீமன்ஸ். அது மாதிரி அதர்மங்கள்லாம் அழிச்சு டீமன்ஸ் எல்லாம் அழிக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். as long as this universe exists and as long as the sun shines, I will offer my obeisance unto you. எப்படி சொல்றாங்க பாருங்க பிரம்மா பகவான்கிட்ட. எவ்வளவு காலம் இந்த உலகங்கள்லாம் இருக்கும், எவ்வளவு காலம் சூரியன் உதயமாயிட்டு இருக்கும், அந்த அளவுக்கு எப்பயுமே சூரியன் வந்து சன்ஷைன் இருந்துகிட்டே தான் இருக்கும் இல்லைங்களா. டைரக்ஷன் தான் மாறுது, நம்ம தான் வந்து இது இரவுக்கு வரும், ஆனா சூரியன் எப்பயுமே ஒளியோட தான் இருக்கு இல்லையா. அப்போ ஆஸ் லாங் அஸ்னா நித்தியமா அப்படின்றது அர்த்தம் இல்லையா. ஐ வில் ஆஃபர் மை ஒபிசன்ஸ் அப்படின்றத சொல்லிட்டு பிரம்மா வந்து அவங்க லோகம் போறாங்க அப்படின்றத பாக்குறோம். சரிங்களா. இது அப்படியே நம்ம மாதாஜி பத்மா மாதாஜி வெறும் ஸ்லோகம் இல்லாம டிரான்ஸ்லேஷன் மட்டும் வாசிச்சு கொடுக்குறீங்களா 45 வரைக்கும்? ஆமா, ஸ்லோகம் வேண்டாமா? ஸ்லோகம் வேண்டாமா? வேண்டாம்னு நினைக்கிறேன் மாதாஜி. என்ன ஸ்லோகம் முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு வாசிக்க விருப்பம்னா வாசிங்க மாதாஜி. படிச்சு பார்க்கலாமே, ஆசையா இருக்கு. சரி, ஓகே, அப்போ ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சுதவாச்ச இதி அபிஷ்டூய பூமானம் த்ரி பரிக்ரம்ய பாதாயோக நத்வாபிஷ்டம் ஜெகத்தாதாஸ்வ தாம பத்யேத. மொழிபெயர்ப்பு. சுகதேவ கோஸ்வாமி கூறினார், இவ்வாறு வழிபாடு செய்து பிரம்மதேவன் தனது போற்றுதற்குரிய பகவானான முழுமுதற் கடவுளில் மும்முறை வலம் வந்து அவரது தாமரை திருவடிகளில் வீழ்ந்து வணங்கினார். பின்னர் இப்பிரபஞ்சத்தை படைப்பதற்காக நியமிக்கப்பட்டிருக்கும் பிரம்மதேவன் தனது இருப்பிடத்திற்கு திரும்பிச் சென்றார். பதம் 42. ததோ அனுஜ்ஞாப்ய பகவான் ஸ்வபுவம் பிராக் அவஸ்திதான் வசான் புலினம் ஆனின்யே யதா பூர்வ சகம் ஸ்வகம். மொழிபெயர்ப்பு. தனது புதல்வரான பிரம்மதேவன் செல்வதற்கு விடையளித்து விட்டு முழுமுதற் கடவுள் ஒரு வருடத்திற்கு முன்பு எந்த இடத்தில் இருந்தனவோ அதே இடத்தில் இருந்த கன்றுகளை தானும் தனது ஆயர்குல நண்பர்களும் முன்பு உணவருந்திய இடமான நதிக்கரைக்கு அவற்றை அழைத்து வந்தார். பதம் 43. ஏகாஸ்மின் அபியாதே அப்தே பிராணேசம் சாந்திராத்மனக கிருஷ்ண மாயா ஹதாராஜன் க்ஷணார்த்தம் மேனீரோ அர்பகாக. ஓ மன்னனே, அவர்களது வாழ்வின் தெய்வமான பகவானை பிரிந்து ஒரு வருட காலம் ஆன போதிலும் அவர்கள் பகவான் கிருஷ்ணரின் மாயா சக்தியினால் மறைக்கப்பட்டிருந்த காரணத்தினால் ஒரு வருட காலத்தினை அவர்கள் அரைக்கணமாகவே கருதினர். பதம் 44. கிம் கிம் ந விஸ்மரை மரந்தீக மாயா மோகித சேதசக என் மோகிதம் ஜெகத் சர்வம் அபீட்சம் விஸ்ருதாத்மகம். மொழிபெயர்ப்பு. பகவானது மாயா சக்தியினால் குழப்பமுற்றிருப்போரின் மனம் உண்மையில் எதனைத்தான் மறப்பதில்லை. அம்மாயா சக்தியால் இப்பிரபஞ்சம் முழுவதும் நித்திய குழப்பத்தில் ஆழ்கிறது. இச்சூழ்நிலையின் மறதியினால் ஒருவன் தன்னையே அறிந்து கொள்ள முயலாதவனாகிறான். கிருஷ்ணம் ஸ்வ அகே ஆகதம் தேயி ரம்ஹசா நைகோபி அபோஜி கவள ஏகுதசாது புஜ்யதாம். ஆயர்குல சிறுவர்கள் பகவான் கிருஷ்ணனிடம் கூறினார், நீ மிக விரைவில் திரும்பி வந்து விட்டாய். நீ இன்று ஓர் உருண்டை உணவு கூட நாங்கள் உண்ணவில்லை. இங்கே வந்து அமர்ந்து வேறு சிந்தனை எதுவுமின்றி உனது உணவினை உண்பாயாக.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. சூப்பர் ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்துட்டு பிரம்மாவோட பிரேயர்ஸ் நல்லபடியா நிறைவடைஞ்சிருக்கு. எப்பயுமே நான் உங்களுக்கு பக்தி பண்ணுவேன் அப்படின்றத ஒபிசன்ஸ், ஆஃபர் மை ஒபிசன்ஸ்ன்றது சொல்லிட்டாங்க. யூனிவர்ஸ் எக்ஸிஸ்ட் ஆகிற வரைக்கும், சூரியன் வந்து பிரகாசமா ஒளிடுற வரைக்கும் அப்படின்ட்டாங்க. சோ அது எப்பயுமே இருக்கும் இல்லைங்களா, அந்த வகையில. அப்புறம் வந்து இங்க வந்து சுகதேவ கோஸ்வாமி என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி பிரம்மா வந்து பிரேயர்ஸ் எல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் பகவான் வந்து வலம் வந்துட்டு அவங்க வந்துட்டு பக்தி பண்ணிட்டு அவங்க என்ன பண்றாங்க, திரும்பி அவங்களோட அபோர்டுக்கு போறாங்க, சத்தியலோகத்துக்கு போறாங்கன்றத பாக்குறோம். அப்புறம் பிரம்மாவுக்கு அந்த மாதிரி அவங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து அவங்களை அனுப்புனதுக்கு அப்புறம் பகவான் என்ன பண்ணாங்க, கவுஸ் அப்புறம் கவர்ட் பாய்ஸ் எல்லாம் வந்தாங்க இல்லைங்களா. ஆல்மோஸ்ட் எல்லாரும் வந்துட்டு கொஞ்சம் ஒரு வருட காலம் கிட்ட அவங்க வந்துட்டு தனியா இருந்திருக்காங்க இல்லைங்களா, சில வருடங்கள். அப்படின்னும் போது எல்லாரும் என்ன பண்ணிருக்காங்க, பகவான் அவங்க எல்லாம் மறுபடியும் யமுனா ஆற்றங்கரைக்கு மறுபடியும் எப்பயும் போல அந்த பாஸ்ட் டைம்ஸ் அப்படியே அந்த மாதிரி யாரால மட்டும்தான் பண்ண முடியும், பகவானால மட்டும்தான் பண்ண முடியும் இல்லைங்களா. ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, அது வந்துட்டு அப்படியே தெரியாம அதை அப்படியே மர்ஜ் பண்றது அப்படின்றது. மகாபாரதத்துல கூட இப்படி ஒரு நிகழ்வு உண்டு இல்லைங்களா, ஜெயத்ரதனை அழிக்கும் போது கூட அந்த மாதிரி வந்து சூரியனை மறைச்சாங்க அப்படின்னு. அந்த வகையில இங்க வந்துட்டு என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த காலம் வந்துட்டு அவங்க அதை ரியலைஸ் பண்ணல. அப்பதான் வந்துட்டு எல்லாரும் வந்து இன்னமும் கிருஷ்ணன் வந்து எட்டக்க போயிட்டு அப்படி வராங்க அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தோட அவங்க எல்லாம் இருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். யாரு, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சரிங்களா. அப்ப இந்த மாதிரி what indeed is not forgotten by those whose minds are bewildered by the Lord's illusionary potency. அப்ப இந்த மாயை அப்படின்றது இருக்கு இல்லைங்களா, இந்த illusionary potency, அது என்ன பண்ணிடும் அப்படின்னா, நம்மளுக்கு அந்த தடுமாற்றத்தை, நித்தியமான அந்த உணர்வு அப்படின்னு இருக்குல்ல, இப்ப நாலேஜ் அதுல நம்மளுக்கு தடுமாற்றத்தை கொடுக்குது. அதே மாதிரி நம்மள அந்த ரியலைசேஷன் இருக்கு இல்லைங்களா, ஆத்ம உணர்வு அப்படின்னு பகவான் பக்தி, அதுல எல்லாம் கூட நம்மளுக்கு மறதி, நம்மளுக்கு அதுல வந்துட்டு ஈடுபாடு இல்லாத மாதிரி நம்மள பண்ணிடுது. Forgetfulness, no one can understand his own identity. நம்ம ஆத்மான்றதே மறந்துட்டு என்ன பண்ணிடுறோம், நம்ம இந்த சரீரமே பிரதானம் நம்ம வாழ்க்கை வாழலாம். அதெல்லாம் எதனால ஏற்படுது, பகவானோட illusory பொட்டன்சினால அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். ஆனா இந்த கவர்ட் பாய்ஸ்ல இப்ப என்ன பண்றாங்க, உடனே வந்து கிருஷ்ணர் வந்துட்டு வா நீ இல்லாம நாங்க எதுவுமே சாப்பிடாம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், வந்து எங்க கூட வந்துட்டு சாப்பாடு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம் சரிங்களா. இதுல இருந்து அப்படியே வந்துட்டு கண்டினியூஸா அப்படியே வாசிச்சிடலாம் அப்படின்னு பாக்குறேன். ஏன்னா டைமும் வந்துட்டு ரொம்ப ஆயிடுச்சு இல்லைங்களா. ஆல்மோஸ்ட் ஹேண்ட் ரைஸ் பண்ணவங்க எல்லாரும் வாசிச்சிட்டீங்க. ஹரே கிருஷ்ணா. சோ அப்புறம் இங்க என்ன 46ல இருந்து நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, பகவான் என்ன பண்றாங்க, இப்ப அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடுறாங்க, கோபஸ்லாம் வாங்க அப்படின்னு சொன்ன உடனே நீங்க இல்ல கிருஷ்ணா நீ இல்லாம நாங்க எதுவுமே எடுத்துக்கல வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. பகவானும் எதுவுமே தெரியாத மாதிரி அப்படியே ஒரு சிரிச்ச முகத்தோட வந்து என்ன பண்றாங்க, அவங்க எல்லாம் சேர்ந்து மறுபடியும் அவங்க உணவெல்லாம் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போறாங்க அப்படின்றத பாக்குறோம். அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த அகாசுரன் அழிச்ச அந்த பாம்பு இல்லையா, அதோட ஸ்கின்னையும் வந்துட்டு எல்லாத்தையும் காமிக்கிறாங்க சரிங்களா. அதுக்கப்புறம் வந்துட்டு லார்ட் கிருஷ்ணாஸ் transcendental body was decorated with peacock feather and flowers and painted with forest minerals and his bamboo flute loudly and festively resounded. மறுபடியும் எல்லாம் நார்மலா ஆயிடுது சரிங்களா. பகவான் வந்து பீகாக் ஃபெதரோட ஃபிளவர்ஸோட புல்லாங்கல் எல்லாம் இசைச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க, மறுபடியும் அவங்க வீட்டுக்கு எல்லாருமா போறாங்க. he called out to his cows by name. அவங்களோட அந்த பசுக்கள்லாம் கூப்பிடுறாங்க. his cowherd boyfriend purified the whole world by chanting his glories. எல்லாரும் பகவான் நாமத்தை, அதாவது பகவானோட குளோரிஸ். ஏன்னா அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஆகாசுரனை வேற அழிச்சிருக்காங்க இல்லையா, அப்ப அவங்களோட குளோரிஸ் எல்லாம் சொல்லிட்டு போறாங்க. thus Lord Krishna entered the cow pasture of his father Nanda Maharaj, and the sight of his beauty at once produced a great festival for the eyes of all the cowherd women. அதே மாதிரி கோபி இஸ்லாமும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எல்லாம் மறுபடியும் இயல்பா அவங்கவுங்க வீட்டுக்கு போறாங்க. அப்போ அகாசுரன் அவங்க அழிச்ச அந்த தாத்பரியத்துல எல்லாம் நல்லா புகழ்ந்து கிருஷ்ணரை புகழ்ந்து பேசிட்டு நல்ல சந்தோஷமா எல்லாரும் வீட்டுக்கு வராங்க அப்படின்றத பாக்கணும். கிருஷ்ணரை புகழ்ந்து பேசுறதுன்றது அவங்களுக்காக இல்ல, நமக்கான பியூரிபிகேஷன் இல்லைங்களா. அது கோபாஸ் வந்து எப்பயுமே இயல்பாவே அது வந்து பண்ணுவாங்க. என்ன ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்ட் இல்லையா. as the cowherd reached the village of Raja, they sang, today Krishna saved us by killing a great serpent அப்படின்றத சொல்றாங்க எல்லாத்தையும் சரிங்களா. the boy described Krishna as the son of யசோதா and other as the son of Nanda Maharaj. யசோதா அம்மாவோட பிள்ளை இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய சர்பண்ட் அழிச்சாங்க, நந்த மகாராஜரோட பிள்ளை ஒரு பெரிய சர்பண்ட் அழிச்சாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்றாங்க. கிங் பரிஷித், இப்ப இதெல்லாம் சுகதேவ கோஸ்வாமி பரிஷித் மகாராஜர்கிட்ட சொல்றாங்க. அப்ப கிங் பரிஷித் என்ன சொல்றாங்க, how could the cowherd woman have developed for Krishna someone else son, such unprecedented pure love?
love they never felt even for their own children. Please explain this. இப்ப வந்துட்டு அந்த பகவான் வந்து எல்லார்கிட்டையும் அந்த கோபாசமும் பசுவாவும் போயிருந்தாங்க இல்லைங்களா? அந்த எப்பயுமே என்ன ஒரு உயர்ந்த தாத்துன்னா, தன்னோட குழந்தைய அம்மா வந்து கரெக்டா கண்டுபிடிச்சிருவாங்க இல்லைங்களா? அவங்களோட அந்த எல்லா அந்தரங்க விஷயங்களும் தெரியும். அவங்க என்ன எக்ஸ்பிளனேஷன் பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்கள வந்துட்டு ஈஸியா அவங்களை என்ன பண்ணிடுவாங்க, ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க இல்லைங்களா? அந்த ஒரு பாண்டிங்கிறது அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் எப்பயுமே இருக்கும், கிட்ஸுக்கும் அம்மாவுக்கும். அப்படின்னும் போது இங்க வந்துட்டு கிருஷ்ணரை எப்படி வந்துட்டு தன்னோட பிள்ளை இல்ல, அதாவது தன்னோட குழந்தை கோபாஸ் எல்லாம் வரல, ஆனா கிருஷ்ணரே வந்து ஒரு மாதிரி தானே வந்திருந்தாங்க. அப்ப அதை எப்படி அவங்க வித்தியாசம் கண்டுபிடிக்காம இருந்தாங்க, அதை பத்தி சொல்லுங்க அப்படின்றத சொல்றாங்க. அப்ப சுகதேவ கோஸ்வாமி சொல்றாங்க, ஃபார் entire created being the dearmost thing is certainly his own self. The dearness of everything else, children, wealth and so on, is due only to the dearness of the self அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம். சரிங்களா? ஆனா எல்லாருக்கும் வந்துட்டு அவங்களோட குழந்தை அந்த பாகுபாடு டிஸ்கிரிமினேஷன் இருக்கு இல்லைங்களா? தன்னோட குழந்தை, தன்னோட வெல்த் அப்படின்னு எதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப விருப்பமானதுன்னு. ஆனா ஆத்மா அப்படின்னு வரும்போது எல்லாருக்கும் யார் வந்து சொந்தம் அப்படின்னு பார்த்தா பரமாத்மா தான் இல்லைங்களா? அப்ப அவங்க கிட்ட ஏற்படுறதுன்றது இயல்புதான். For this reason, oh best of kings, the embodied soul is self-centered அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். He is more attached to his own body and self than to his so-called possession like children, wealth and home அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் indeed, for person who think the body is the self, the oh best of kings, those things whose importance lies only in the relationship to the body are never as dear as the body itself அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அதாவது இந்த சரீரம் சார்ந்த அந்த ஒரு விருப்பங்கள் அப்படின்றது வந்துட்டு இங்க வந்துட்டு செல்ஃப் சென்டர்டா எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து இங்க வந்து சுகதேவ் கோஸ்வாமி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? He is more attached to his own body and self than to his so-called possession like children, wealth and home அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம். If a person comes to the stage of considering the body mine instead of me, he will certainly not consider the body as the dear of his own self. After all, even as the body is growing old and useless, one's desire to continue living remains strong அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? அந்த டிஸ்கிரிமினேஷன் அது வந்துட்டு நான் எனது அப்படின்றதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி ஸ்டேஜ்ல எல்லாம் இருந்தா எப்படி நம்மளோட ரியலைசேஷன் இருக்கும் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். Therefore, it is his own self that is most dear to every embodied living being, and it is simply for the satisfaction of this self that the whole material creation is moving and non-moving exist அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். You should know Krishna to be the original soul of all living entities for the benefit of the whole universe. He has out of his causeless mercy appeared as an ordinary being. He has done this by the strength of his internal potency அப்படி நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதாவது இதுல வந்து என்ன நம்ம வந்துட்டு கண்டென்ஸா அப்படி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, செல்ஃப் சென்டர்டா நம்ம வந்துட்டு எதுல நம்ம வந்துட்டு ஈடுபாடோட இருக்கோமோ, சரிங்களா? இட் இஸ் சிம்பிளி ஃபார் த சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆஃப் ஹிஸ் செல்ஃப் அப்படி நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். The whole creation, material creation of moving and non-moving entities exist அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அந்த வகையில் நம்மளுக்கு அந்த இப்ப நம்ம பாடிலி கான்செப்டா யோசிச்சோம் அப்படின்னா நம்மளோட குழந்தை, வெல்த் அதெல்லாம் வந்து தெரியும். ஆனா ஆத்மான்னு பார்க்கும்போது நமக்கு வந்துட்டு பகவான் அப்படின்னு தான் தெரியும் இல்லைங்களா? அந்த நிலைப்பாட்டுல வருது அப்படின்றது என்னோட புரிதல். Those in this world who understand Lord Krishna as he is see all things whether stationary or moving as manifested form of the Supreme Personality of Godhead, such enlightened person recognize no reality apart from the Supreme Lord Krishna. அப்ப யார் ஒருத்தவங்க நல்லபடியா தெரிஞ்சுக்கிறாங்களோ, who understand Lord Krishna as he is seeing all things, அதாவது எல்லார்கிட்டயும் இருக்காங்க இல்லைங்களா, மேனிஃபெஸ்ட் ஆகியிருக்காங்க இல்லைங்களா சூப்பர் சொல்லா, அவங்களால கண்டிப்பா வந்துட்டு நல்லபடியா புரிஞ்சுக்க முடியும். Such enlightened person recognize no reality apart from the Supreme Lord அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். இந்த டிஸ்கிரிமினேஷன்ல அவங்களுக்கு இருக்காது, இந்த பாகுபாடு நான் எனது அப்படின்றது இருக்காது அப்படின்றது இந்த ஸ்லோகத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். The original and unmanifested form of material nature is the source of all material things, and the source of even that subtle material nature is the Supreme Personality of Godhead, Krishna. What then could one ascertain to be separate from him அப்படி நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, அப்ப இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, செல்ஃப் சென்டர்டா இங்க எப்பயுமே யார் இருக்கா? பகவான் தான் இல்லைங்களா?
அதுவும் இந்த ஸ்லோகத்துல நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிறோம். எல்லாத்துக்கும் he see all things whether stationary or moving as manifested form of the supreme personality of Godhead. Such enlightened person. இந்த ஒரு தாத்பரியத்துல யாரு உணர்ந்துக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த புரிதல் நல்லா இருக்கும். enlightened person recognize no reality apart. கிருஷ்ணர் தான் பிரதானம் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க அப்படின்னு நம்ம இங்க இந்த ஸ்லோகத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அப்ப the source of even that subtle material, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் unmanifested form of material nature is the source of all material things, and source of even that subtle material nature of the is the supreme person of Godhead. அப்படின்னும் போது அந்த பாகுபாடு, தன்னோட குழந்தை பகவான் அப்படின்னு அந்த இது தெரியாது. பகவான் தான் செல்ஃப் சென்டர்ட் இல்லையா. சோ அதனால அவங்களுக்கு தன்னோட குழந்தை இல்லை அப்படின்றது தெரியாம அவங்களால பகவானோட நல்லபடியா அந்த ஒரு அந்த அந்த வித்தியாசம் தெரியல. ஏன்னா பரிஷத் மகாராஜர் அப்படிதானே கேட்டாங்க, தன்னோட குழந்தை கரெக்டா ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்களே, ஆனா எப்படி அவங்களால முடியலன்னு. அப்ப வந்துட்டு கிருஷ்ணர் அப்படின்றவங்க எல்லாருக்கும் சொந்தம் இல்லைங்களா. அதுதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. சோ இந்த மாதிரி ரெகனைசேஷன் இருக்கும்போது அந்த ஒரு வித்தியாசம் தெரியல, எப்படி செப்பரேட் பண்ணி பார்க்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஃபார் தோஸ் ஹூ ஹவ் அக்செப்டட் த போட் ஆஃப் த lotus feet of the Lord, who is the shelter of the cosmic manifestation and is famous as Murari, the enemy of the Mura demon. The ocean of the material world is like the water contained in a calf footprint அப்படி நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்மளால பகவானை நம்ம வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம், அவங்ககிட்ட ஷெல்டர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மெட்டீரியல் உலகம் அது எப்படி இருக்கும் அந்த கஷ்டம் அப்படின்றது நமக்கு வந்துட்டு காஃபோட ஃபுட் பிரிண்ட்ஸ் மாதிரி இருக்கும். அது பசுவோட அந்த கன்றுக்குட்டியோட கால் அளவு தான் தெரியும். their goal is param patham vaikundam, the place where there are no material miseries. அவங்க வந்துட்டு எங்க போவாங்க, பகவான் லோகத்தை அடைவாங்க, அங்க கஷ்டங்களே இருக்காது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இங்க ஆனா எவ்ரி ஸ்டெப்க்கு நம்மளுக்கு கஷ்டம் இருக்கு. since you inquired from me, I have fully described to you those activities of Lord Hari that were performed in his 5th year but not celebrated until his 6th. 5 வயது சரிங்களா. இப்ப வரைக்கும் பகவானோட லீலைகள்லாம் சொன்னது என்னன்னா 5 வயதுக்கு உட்பட்டது அப்படின்றத நம்ம பாக்குறோம். Any person who hears or chant these pastimes of Lord Murari perform his with his cowherd friend, the killing of Akasura, the taking of lunch on the forest grass, the Lord's manifestation of transcendental forms, and the wonderful prayers offered by Lord Brahma is sure to achieve all his spiritual desires. Hari bol. இப்ப வந்துட்டு நம்ம இந்த பாஸ்ட் டைம்ஸ் இப்ப வந்து 5 வயது வரைக்கும் பகவான் என்னென்ன லீலைகள்லாம் பண்ணாங்களோ அதெல்லாம் வந்துட்டு சுகதேவ் கோஸ்வாமி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன் அப்படின்றத சொல்றாங்க. யார் ஒருத்தங்க இதெல்லாம் நல்லபடியா தெரிஞ்சுக்கிறோமோ நமக்கு என்ன ஏற்படும், அந்த ஆன்மீகத்துல நம்ம என்ன விருப்பப்படுறோமோ அது நமக்கு நல்லபடியா கைகூடும் அப்படின்றது பலஸ்ருதியோட சொல்லியிருக்காங்க. இன் திஸ் வே த பாய்ஸ் ஸ்பெண்ட் their childhood in the land of Vrindavana, playing hide and go seek, building play bridges, jumping about like monkeys and engaging in many other such games. அந்த மாதிரி குழந்தைங்களா என்ன பண்றாங்க, பகவானும் கோபாஸ் கூட நல்லபடியா இந்த விளையாட்டெல்லாம் சரிங்களா, ஹைட் அண்ட் சீக், அப்புறம் வந்துட்டு பிரிட்ஜ் கட்டுறது, அதாவது இந்த இது பச்சை குதிரைலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா அந்த மாதிரி, அப்புறம் அந்த மாதிரி நிறைய கேம்ஸ்ல அவங்க விளையாண்டாங்க. இந்த மாதிரி பாஸ்ட் டைம்ஸ் தெரிஞ்சுக்கும் போது நமக்கு ஸ்பிரிச்சுவல் டிசைர்ஸ்லாம் நமக்கு கைகூடும் அப்படின்றத சொல்லி பலஸ்ருதியோட முடிச்சிருக்கிறாங்க. இதுதான் பிரம்மா பிரேயர்ஸ் நம்ம பார்த்தது. வாஞ்சா கல்பதருபஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானா பாவனே வைஷ்ணவ நம அனந்த கோடி வைஷ்ணவ ஸ்ரீ ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரி